இந்திரியங்கள்ல எந்த தேவர்கள் எல்லாம் பவர், எந்த தேவர்களை கூப்பிட்டா என்ன ஆகும்னு சொல்றோம் இல்லையா, அந்த தேவர்கள் எல்லாம் நம்ம உடம்புல ஒரு பாட்டை ஆட்சி புரியுறாங்க. ஒரு தேவரா தேடி போய் பண்றதுக்கு கிருஷ்ணரை கும்பிட்டுட்டு போனோம்னா எல்லாமே கடந்து இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதனால என்டையர் விராட் பாகவதமும் ஒரு சாப்டர் ஒரு இடத்தை குறிக்கிறது. சோ பாதத்துல நம்ம இருக்கோம். ஃபர்ஸ்ட் கேண்டோ அண்ட் செகண்ட் கேண்டோ அவரோட பாதத்தை இருக்கு. சோ அந்த பாதத்துலதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இதோட நம்ம செகண்ட் சாப்டரோட செகண்ட் கேண்டோட ஃபர்ஸ்ட் 5 சாப்டர்ஸ் பார்க்கிறோம். இதோட நம்ம இதை நிறுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. Many more happy returns of the day, Ma Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. சாரி, லைவ் போக முடியல, அதனால எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா ஐ திங்க் சித்ரா மாதாஜி மாத்தல, அதனால அதுல ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரே ஒரு தடவை ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரே ராமா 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 ஹரே Hare Hare Krishna Mataji. Krishna Hare Hare Rama Rama Hare Hare. ஹரே கிருஷ்ணா மேம். அதனால இதனால இது கேண்டோ சும்மா பண்ணிட்டு இருந்தோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மேம். ஐ லீவ். ஹரே கிருஷ்ணா. செகண்ட் கேண்டோல 5 இது சரியா 5 சாப்டர் சம்மரி எடுத்தேன் மேம். இது ஹரே கிருஷ்ணா. ஆனா லைவ் எல்லாம் போல. இந்த சிருஷ்டிக்கு முறைங்கிறது 4வது சாப்டர் தானே மாதாஜி? எப்படி சிருஷ்டிக்கிறாருங்கிறது கிரியேஷன் ப்ராசஸ் 4th இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது மாதாஜி. இது கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். இதுக்கு மேல பிரைமரி கிரியேஷன் பார்த்தோம், விசர்கா எல்லாம் பார்க்க போறோம். அது போயிட்டே இருக்கும். சோ அந்த ஃப்ளோ அப்படியே மெயின்டைன் பண்ணோம். இந்த சாப்டர் வேணா நிட்டோம்னா பிடிக்க முடியாது மறுபடியும். அதனால கிளியரா நோட்ஸ் எடுத்துக்கோங்க, டெய்லி பாருங்க, அப்பதான் ஞாபகம் வரும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ தானிஷ் மேம் வந்துட்டாங்க, ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். மத்தது நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மேம். ஐ வில் மேக் a movement. Thank you so much. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் எல்லாருக்கும் all the best. Thank you. ஹரே கிருஷ்ணா. Thank you so much for the wishes. Thank you so much எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mataji. Hare Jaya Radha Madhava Kunja Vihari. ராதா மாதவ குஞ்ச பிகாரி. Jaya Radha Madhava Kunja Vihari. ராதா மாதவ பிகாரி. Jaya Gopi Janavallabha Girivaradari. Jaya Gopi Janavallabha Girivaradari. Jaya Gopi Janavallabha Girivaradari. Jaya Gopi Janavallabha Girivaradari. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajajana Bandana. Yashodanandana Brajajana Ranjana. Yashodanandana Brajajana Ranjana. Yamunadira Vanachari. Yamunadira Vanachari.
यमुनदीरावनचारी यमुनदीरावनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्ण ओम नमो भगवते वासुदेवाय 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 नारायणं नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत् ततो जयमुदीरयेत् अष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत सेवया भगवत्य उत्तम श्लोके भगवत्य उत्तमश्लोके भक्तेर्भवते नैस्तिके भक्तिर्भवति नैष्टिकी ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நாம் இன்னைக்கு 5வது ஸ்லோகம் படிக்கணும் இல்லையா? ஸோ இது வரைக்கும் நாம் என்ன படிச்சோம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ போன அத்தியாயத்துல வந்து ஜடபாரதர் வந்து மன்னர் ரகுகணனுக்கு வந்து அவர் கேட்ட, அதாவது அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு பதில் உரையாக அவர் வந்து கொடுத்தார் இல்லையா? அதன் பிறகு ரகுகணன் வந்து அந்த வைஷ்ணவ அபராதத்தை வருந்தி அவர் பாதங்களில் வந்து தஞ்சம் அடைந்தார். ஸோ மேலும் வந்து அவருக்கு வந்து ஞானத்தை வந்து புகட்டும்படி அவர் வேண்டி கேட்டுக்கொள்கிறார் இல்லையா? தத்வித்தி பிரணிபாத்தேனா பரிபிரஷ்னேன சேவையா, அந்த மாதிரி. ஸோ அடக்கத்தோட வந்து அவரையே குருவாக ஏற்றுக்கொண்டு தன்னை வந்து சமர்ப்பணம் செய்கிறார் யாரு? மன்னர் ரகுகணன். ஸோ அந்த ஒரு அதற்கு விடையாக வந்து மனதை எப்படியெல்லாம் நம்ம வந்து பக்குவம் அடைய செய்யணும், இந்த பக்தி பாதையில நாம வந்து நித்தியமா இருந்து தொண்டு புரியறதுக்கு நம்முடைய மனசு எப்படி பக்குவமா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து விளக்கறதுக்கு வந்து போன அத்தியாயத்துல வந்து 17 ஸ்லோகங்கள் இல்லையா? மொத்தம் அந்த 17 ஸ்லோகங்களுமே வந்து மனதின் அடிப்படையில தான் வந்து விவரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவை அத்தனையுமே கேட்ட பிறகும் கூட ஸோ மன்னர் ரகுகுணன் சொல்றார், எனக்கு இன்னும் வந்து டீட்டெயிலா நீங்க சொல்லுங்கோ. ஸோ அப்படின்றத வந்து சமர்ப்பணம் கொடுக்கிறார். ஆக்சுவலி முதல் ஸ்லோகத்துல அவரை வந்து நமஸ்காரங்களை செஞ்சுக்கிறார் இல்லையா? ஆஃபர்ஸ் இஸ் ஒபேசன்சஸ்.
சோ யாருக்கு? ஜடபாரதருக்கு, ரகுகணன். அதன் பிறகு நீங்கள் எடுத்துரைச்சது எனக்கு அதாவது அவ்வளவு முழுசுமா தெரியல அப்படின்னா இன்டெப்தா தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறார். ஸோ அதனால வந்து அவர்கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்றார், எனக்கு வந்து நீங்க எடுத்துரைக்கணும் இல்லையா? ஸோ கடவுள் நீர் வேறானவர் அல்ல இல்லையா? கடவுளிருந்து குரு வந்து வேறுபட்டவர் அல்ல. எந்த விஷயத்துல? குவாலிட்டியில தான் இல்லையா? குவான்டிட்டி, ஆற்றல் எல்லாம் வந்து குருவிற்கும் பகவானுக்கும் நிறையவே வித்தியாசம் இல்லையா? பகவான் அனைத்துமானவர். அவர் வந்து எல்லா இடங்களிலுமே வியாபித்திருப்பவர். அனைத்தும் அவருடைய ஏற்பாட்டின் கீழே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. குருவுமே அவருடைய கட்டளையின் கீழே தான் அவர் செயல்படுவார். இவர் வந்து தாசன், அவர் வந்து அதாவது எஜமானர் இல்லையா? பகவான் வந்து எஜமானர், ஆனா இவர் வந்து தாசர். சோ ஆனாலும் நாம குருவைத்தான் நாம இந்த பிரபஞ்சத்துல வந்து நேரடியாக காண்கின்றோம். அதனால அப்படிப்பட்ட குரு வந்து யாருன்னாக்கா இறைவனுடைய பிரதிநிதி ஆவார். சோ அதனால வந்து அவர் ஒரு ஆஹ் அதாவது இறைவனிலிருந்து வேறுபட்டவரே கிடையாது. ஏன்னா இறைவனத்துல என்ன குவாலிட்டி இருக்கோ அது எல்லாமே கூட அவர்கிட்ட இருக்கும். ஆனா மிக குறைந்த அளவுல இருக்கும் நமக்கு எல்லாமே. பகவானது அளவிட முடியாதது, நமதெல்லாம் அளவிடக்கூடியது. உமது உண்மையான ஆத்மாவின் செல்வாக்கினால் சாத்திரங்களில் உள்ள அனைத்து முரண்பாடுகளும் நீக்கப்பட்டன இல்லையா? எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. உமது உண்மையான ஆத்மாவின் செல்வாக்கு அப்படின்னா தன்னிலையில் உணர்ந்தவர், அவர் நிலை பெற்றிருப்பவர். சோ அதனால என்னாச்சு? சாத்திரங்களில் உள்ள அனைத்து முரண்பாடுகளும் நீக்கப்பட்டு விடுறாங்க. அப்படின்னா அவர்கிட்ட எந்த ஒரு முரண்பாடும் இல்லாத ஒரு நிலையை வந்து தன்னில் இருப்பதாக இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறார். ஓர் அந்தனரின் நண்பர் என்னும் ஆடையினுள் நீர் உமது அந்த உன்னத ஆனந்த நிலையினை மறைத்து கொண்டிருக்கிறீர் இல்லையா? அவர் வந்து வெளிப்புற தோற்றத்துல வந்து விஜ பந்துவா அவர் வந்து காட்சி தர இல்லையா? ஆனா உள்ளுக்குள்ள வந்து அவர் ஒரு வைஷ்ணவாவா இருக்கார். அப்படிப்பட்ட உங்களுக்கு என்னுடைய வந்தனங்கள் அப்படிங்கிறதையுமே அவர் வந்து தெரிவிக்கிறார். மேலும் எனது உடல் இப்போ வந்து எனது உடல் அழுக்குகளினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஸோ இதுல என்னது? ஆக்சுவலி அழுக்குன்னா காமம், குரோதம், லோகம், இது எல்லாமே வந்து என்கிட்ட இருக்கு. எனது பார்வையோ கர்வம் என்னும் பாம்பினால் கடிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதாவது அவருக்கு வந்து அகங்காரம் இருக்கிறது, தன்னுடைய வார்த்தைகள்ல வந்து வெளிப்படுத்துறாரு அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா தெரிவிக்கிறார். எனது உலகியற் கருத்துக்களினால் நான் பிணிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னா அவர் ஒரு சத்திரியர், ஒரு அரசர், அரசாள வேண்டியது அவருடைய கடமை. ஆனால் அந்த பதவியே தனக்கு நிலைத்தானது என்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது இல்லையா? யார் அந்த பதவிக்கு குவாலிஃபைடா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த இதுவே உண்டு இல்லையா? எப்படி இந்திர பதவிக்கு குவாலிஃபை ஆன ஒரு ஜீவாத்மா வந்து இந்திரனாக ஆகுவதற்கு வந்து பகவானால் வந்து கிருபை அளிக்கப்படுகிறதோ அது போல சோ இந்திரனுக்கு இருக்கக்கூடிய அதாவது சாரி ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இந்திரன் இல்லையா? இந்திர பதவி என்பது எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனா அந்த பதவிக்கு எலிஜிபிலிட்டியா இருக்கக்கூடிய ஒரு ஜீவாத்மா மட்டும்தான் அந்த பதவியை வந்து ஏற்று நடத்தும் இல்லையா? அது போல இங்கே வந்து மன்னர் ரகுகுணன் வந்து இந்த பௌதீக உலகத்துல ஏதோ ஒரு பகுதியை வந்து ஒரு அரசாங்கத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அதுவுமே அனைத்தும் இறைவனுடைய கிருபைதான். ஆனால் அவர் ஞானத்தை தேடிதான் சென்று கொண்டிருந்தார். ஆனா அதை வந்து பகவானை வந்து நேரடியாக இப்ப ஜடபாரதர் மூலியமா அவருக்கு வந்து தெரிவிக்க போகிறார். சோ எனது பார்வை கர்ப்பம் என்னும் பாம்பினால் கடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவர் உணர ஆரம்பிச்சார். அவர் வந்து கர்ப்பம் கொண்டுதான் வந்து ஜடபாரதரை பேசியதை வந்து அவர் உணர ஆரம்பித்தார். மேலும் எனது உலகியற் கருத்திகளினால் நான் பின்னியுற்று இருக்கின்றேன். அதாவது இந்த பௌதீகத்துல வாழக்கூடிய வாழ்நிலை இல்லையா? அப்ப நாம ஃபாலோ கூடிய சிஸ்டமேட்டிக் திங்ஸ் எல்லாமே வந்து அதாவது அந்த உலகியல் அந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல இருந்து அது எல்லாமே நான் வந்து அதன் கீழே தான் நான் வந்து பிணிக்கப்பட்டிருக்கின்றேன். அதாவது அதனோடு பிணைந்திருக்கிறேன்றார். அப்படின்னா மெஜாரிட்டியா வந்து அவர் பௌதீக தளத்துல இருந்து அவர் வந்து செயல்படுவதாக சொல்றாரு. ஓகே. சோ அதாவது பௌதிக தளத்துக்கே உரித்தானது என்னது? இப்பதான் நீங்க எல்லாரும் மாதாஜி உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? காரண கசாய் விஷ்ணு அவருடைய இது வந்து முதல்ல மகத்தத்துவத்துல இருந்து அகங்காரம் இல்லையா? இதை படிச்சோம் இல்லையா? 7 அடுக்குகள் உங்களுக்கு இப்ப மாதாஜி சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா?
ஸோ எல்லாவற்றிலுமே நமக்கு இந்த அகங்காரம் எனக்கூடிய பண்பு தான் நம்மளை வந்து என்ன பண்ணும், கீழே தள்ளி விட்டுடும். ஓகே, ஸோ இது போன்ற காய்ச்சல், அதையே வந்து ஜுரம்ன்றார். அப்படின்னா உடம்பிற்கு ஒரு வியாதி இல்லையா, இந்த அகங்காரம் என்பது ஒரு வியாதி ஆகும். அதனால நாம பாதிக்கப்படும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, நமது அந்த பாதிக்கப்பட்ட சமயத்துல வந்து இப்ப ஜடபாரதர் வந்து அவருடைய அகங்காரத்தையே வந்து வேறுபடுத்தி பார்க்கறதும், அதுல இருந்து அவர் வந்து அதாவது விடுதலை அடைந்து ஒரு சாதாரண ஒரு பக்தனை போல ஆகணும்ன்றது வந்து ஜடபாரதருடைய விருப்பம். ஏன்னா அவரை கேட்டுட்டார் இல்லை, எனக்கு வந்து உபதேசிங்கன்னு கேட்கும் பொழுது அந்த மார்க்கத்தை அவர் கொடுக்கிறார். உமது அமிர்த உபதேசங்களே நன்மருந்தாகும். ஸோ அப்படின்னா அகங்காரத்தோடு செய்த செயல்கள் வந்து தவறு என்பதை உணர்ந்தால் மட்டும்தான் தான் செய்தது தவறு என்று ஒப்புக்கொள்ள முடியும் இல்லையா. இல்லை என்றால் நாம செய்யறது எப்பவுமே ரைட்டுன்ட்டு போயினே இருக்கும். இப்ப தவறு என்றால் நம்ம என்னது, அது நம் உடலுக்கு ஏதோ ஒரு உபாதை என்று போல மனசிற்கும் ஒரு உபாதை. மேலும் அதை வந்து பக்தி தொண்டின் மூலியமா தான் நம்மளால திருத்த முடியும். ஸோ அதனால உமது அதாவது ஜடபாரதருடைய உபதேசங்கள் வந்து அமிர்தம் போன்று இருந்ததாக வந்து இந்த இடத்துல சொல்றாரு ஆக்சுவலி இல்லையா. ஸோ அந்த உபதேசங்களை கொண்டு அவர் வந்து மேலும் தன்னுடைய ஆட்சியை எடுத்துட்டு போகணுன்றது அவருடைய விருப்பம். மேலும் ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றி எனக்கு எப்படி ஐயங்கள் இருந்த போதிலும் எப்படிப்பட்ட அவற்றை பின்னர் உம்மிடமிருந்து தெளிவாக்கி கொள்கின்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம், அவருக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறார். ஸோ மேலும் இதற்கிடையே தன் உணர்வு பெறுவதற்காக நீர் எனக்கு உபதேசித்த யோக உபதேசங்களின் உட்பொருளை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஓகே, அதாவது யோக பயிற்சி, ஸோ அதை வந்து எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து மிக மிக கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆக்சுவலி அருள் கூர்ந்து அவற்றை மீண்டும் எளிமையாக விளக்குவீராக, அதை தான் அவங்க வந்து கேட்குறாங்க. மேலும் அப்பொழுதுதான் என்னால் புரிந்து எனது மனம் அறியும் தாகமுடையதாக, அறியும் கிடையாது, மிகுந்த தாகமுடையதாக இருக்கலாம் இல்லையா. அதாவது அவர் வந்து ரொம்பவுமே ஈடுபாடோட அதை இன்னும் கேட்கணும்ன்ற அந்த ஏக்கத்தோடு இருக்கார் ஆக்சுவலி இல்லையா. அந்த பாவத்தை தான் அந்த இடத்துல வெளிப்படுத்துறார். இதனை நான் தெளிவாக புரிந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது இங்க இந்த பிரபஞ்ச தோற்றம் எவ்வாறு இது வந்து ரட்சிக்கப்படுகிறது, இதெல்லாமே எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்பவுமே ஆர்வம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்போ தஸ்மாத் குரும் பிரபத்யேத ஜிக்னாசு ஷேய உத்தமம் இல்லையா. ஸோ யாரும் அன்மியூட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வாசிக்க சொன்னா மட்டும் நீங்க அன்மியூட் பண்ணி வாசிச்சு மறுபடியும் மியூட்டுக்கு போயிடுங்க. ஓகே, ஸோ உன்னத அறிவியலை ஆழமாக அறிந்து கொள்வதற்கு புத்திமான் ஆவலுடையவனாக ஆழமாக அறிந்து கொள்வதற்கு அது ரிப்பீட் ஆயிடுச்சு, ஆவலுடையவனாக இருக்கின்றான். அதாவது இப்போ மன்னர் வந்து கேட்கறதுக்கு தயாரா இருக்கார், சிரவணத்தை கேட்கறதுக்கு இல்லையா. அதனால் ஒருவன் கண்டிப்பாக குருவை அடைதல் வேண்டும். நம்ம எல்லாருமே குருவை படியணும் இல்லையா. வித்தவுட் குரு நம்ம வந்து நம்முடைய ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் என்பது இருக்காது. ஸோ மன்னர் ரகுகரனும் இதுதான் வந்து எடுத்துரைக்கிறார். ஸோ மேலும் தத் விதி பிரணிபாதேன பரிபிருஷ்ணேன சேவையா இல்லையா. ஒரு சீடன் தன் குருவை அடைந்து அவரை முற்றிலும் சரணடைய வேண்டும். ஸோ அந்த அதாவது சரணாகதி இல்லாத ஒரு இது வந்து ரியலைசேஷன் வந்து வராது இல்லையா. விஞ்ஞானம், ஞான விஞ்ஞானம், ஞானம் என்பது நமக்கும் இறைவனுக்கும், அதாவது இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி எடுத்துரைக்கிறது. ஆனால் ஸோ விஞ்ஞானம் என்பது என்னன்னாக்கா உணர்ந்தறியக்கூடிய ஞானம் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ அந்த இது வந்து நம்ம படியணும்னா அப்பதான் நம்முடைய இப்போ உணர்ந்தறியக்கூடிய அந்த ஞானத்தை நாம் படியவில்லைன்னா நம்முடைய செயல்கள் எல்லாமே வந்து பக்குவமே பெறாது. ஒரு சீடன் தன் குருவை அடைந்து அவரை முற்றிலும் சரணடைய வேண்டும். அதாவது பிரணிபாத்தேனா. ஸோ அவன் தனது உபதேசங்களை புரிந்து கொள்ளும் பொருட்டு அவரை நிறைய கேள்விகள் வந்து கேட்க வேண்டும். பரிபிரஷ்னேன சேவையா இல்லையா. நம்ம யார்கிட்ட வந்து பிரச்சனை கேட்கணும்னா குருவிடமிருந்து கேட்க வேண்டும். மேலும் அவரை நிறைய கேள்விகள் கேட்க வேண்டும். ஒருவன் குருவை சடைந்தால் மட்டும் போதாது, அதோடு அவருக்கு அன்பு தொண்டு சேவை ஆற்ற வேண்டும் குருவுக்கு.
குரு சேவை ரொம்பவுமே முக்கியமானது. மேலும் அப்பொழுதுதான் குரு தனது சீடனிடம் மனம் மகிழ்ந்து அவனுக்கு உன்னத பொருள் பற்றி மிக்க தெளிவாக விளக்குவார். அப்படின்னா இந்த அதாவது இங்க ரகுகணன் மன்னர் என்ன கேட்கிறார், ஆத்ம ஞானத்தை பற்றி இதை பத்தி தான் கேட்கிறார். அதை இவ்வாறுதான் பெற முடியும் என்பதை அதாவது விளக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதாவது எது மூலியமா, குருவின் மூலியமா தான் நம்ம அதை அடையணும். அவருக்கு அடக்கத்தோடு தொண்டு புரிந்து பணிவோடு நாம் அவர்கிட்ட இந்த கேள்விகளை கேட்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்துறதுக்கு இந்த விடைகள் எங்க நமக்கு உபயோகப்படும் அப்படிங்கிறதுமே நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் வேத உபதேசங்களை ஆர்வமாக கற்க விரும்புவோம் ஒருவன் தனது ஆன்மீக குருவிற்கு முன் போட்டி மனப்பான்மையினை தவிர்த்தல் வேண்டும். இதுதான் நம்ம ரொம்ப முக்கியம். அவனுக்கு என்ன தெரியாதுப்பா அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா. அவர் ஏதோ பேசுறாரு, அவருக்கு எதுவே தெரியாது அப்படின்லாம் நினைப்போம். ஆனா உண்மையிலே அந்த நபருடைய நோக்கம் என்ன என்பது நம்ம தெரிஞ்சுட்டா அவரை பற்றி நம்மளால சுலபமா புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு குருவினத்துல நமக்கு சமர்ப்பணம் இருக்க வேண்டும் இல்லையா. ஸோ அந்த நிலையத்தான் இந்த இடத்துல மன்னர் ரகுகுணன் வெளிப்படுத்துறார். ஓகே. மேலும் உடல் அங்கும் இங்கும் அலைவதனால் உண்டாகும் சிரமமானது நேரடி உணர்வினால் போற்றப்படுகிறது அப்படின்னா, உண்மையில் சிரமம் என்பது கிடையாது, அது மேலோட்டமாக வெளிப்படுத்தப்படுவதாகும். இது போன்ற வேள்வி பதில்களினால் முழு மெய்ப்பொருளை பற்றி முடிவுக்கு ஒருவர் வரவே முடியாது. அதாவது ஒரே முறை பார்த்து நம்ம எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியாது. நிறைய பழகின பிறகு அவருடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்ச பிறகுதான் நாம செயல்படணும் இல்லையா. அது போல இந்த இடத்துல ரகுகுண மன்னருமே தனக்கு விளங்கவில்லை என்று சொல்லி மீண்டும் யாரிடத்துல ஜடபாரத்துல தாழ்ந்து சமர்ப்பணத்தை தெரிவிக்கிறார். ஓகே. அதனால நம்ம கேட்கறது ஹையர் அத்தாரிட்டி கிட்ட இருந்து நாம கண்டிப்பா கேட்கணும். உமது கூட்டினால் என் மனது சிறிதும் குழப்பம் அடைகிறது. ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி அதாவது இந்த கருத்து எப்படி நடக்கும். ஏன்னா வயோதிகமான காலத்துல நம்முடைய உடல் உபாதைகள் அதற்கேற்றவாறு நம்முடைய செயல்கள் பக்குவமற்ற நிலைமையில போகிறது. இதெல்லாம் நமக்கு அபராதங்களுக்கு நிற்கும் இல்லையா. அதையெல்லாம் தவிர்க்கணும்னா நாம அன்றாடம் நிகழ்வுகளை பயிற்சி செய்யணும். மேலும் நமக்கு என்ன மாதிரியான வழிநடத்துதல் வழங்கப்பட்டிருக்கோ அதை அவ்வாறே செய்வதற்கு நாம பிரயத்திக்கணும். அது ரொம்ப முக்கியம். அத்தகைய ஞானத்தை மட்டும் பெறுவதற்காக தான் இப்ப அதாவது மன்னர் ரகுகணன் ஜடபாரதத்துல தன்னை சமர்ப்பித்துக் கொள்கிறார். யார் வாசிக்கிறீங்க? படிக்கிறேன். ब्रह्मण उवाच अयं जनो नाम सवन् पृथिव्यां यः पार्थिव कश्य योहताः तस्याभिशाङ्ग्रोर् हरिकुल्पजङ्गा जानुरुमध्योरो शिरोदरांसः अंसे अधिधार्वी सिविकासायश्यां सौवीर राजेति अमिदेश सहास्ते यास्मिन् भवान् रूढ निजाभिमानो राजस्मि सिन्धुष्व इति दुर्मदान्त. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கவா மாதாஜி? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிச்சிட்டு ब्राह्मण उवाच अयं जनो नाम सवन् पृथिव्यां पार्थव तस्य नहोदोः दस्यामि साग्रयोर् अधिकुल्पसङ्गा जानूरमध्योर शिरोतरांसः अंसे दिदार्वी सुबिका यस्यां सौवीर रजेति अभेदसे आस्ते यस्मिन् भवान् रूढ ऋजाभिरमानो राजास्मि सिन्धुष्व इति दुर्मताः. பிராமண உவாச்ச, அந்தனர் கூறினார், அயம் இந்த
ஜன மனிதன், நாம இது போன்ற போற்றப்படுதல், சலன் அசைதல், பிருத்திவ்யாம் மண்ணின் மேல், அவர் பிரார்த்திவ நிலத்தின் ஒரு மாற்றமாகும். பார்த்திவ இது போன்ற நிலத்தின் உடலினை கொண்ட ஓ மன்னனே, கஸ்ய தெற்காக, ஹேதோ காரணம், தஸ்ய அவரும் கூட, ச மேலும், அங்கிருத்யோ பாதங்கள், அதி மேலே, குல்ப கணுக்கால், ஜங்கா கெண்டைக்கால், ஜானு மூட்டுக்கள், உரு தொடைகள், மத்தியோர இடுப்பு, சுரசகர கழுத்து, சம்ச தோள்கள், அம்சே தோள், அதிமேல் அதி மீது, தார்வி மரத்தினால் செய்யப்பட்ட, சுபிகா பல்லாக்கு, இது இவ்வாறு, அதோ அபேதச அறியப்படுவது, ஆஸ்தே இருக்கிறது, எஸ்மின் அதில், பவான் உனது மேலாண்மை மிக்க, நூட மேலாக பொறிக்கப்படுகிறது, நிஜ அபிமான வீண் பெருமை என்னும் தவறான கருத்து கொண்டு, ராஜா அஸ்மி நானே அரசன், சிந்து மாநிலத்தின், இது இவ்வாறு, தர்மத்த அந்த வீண் பெருமைக்கு மயங்குதல். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். தன்னுணர்வு பெற்ற அந்தணர் பரதர் கூறினார், பல்வேறு பௌதீக கலப்புகள் மற்றும் வரிசை முறைகள் மாற்றங்களுக்கு மத்தியில் பல்வேறு வடிவங்களும் நிலத்தின் மாறுபாடுகளும் இருக்கின்றன. சில காரணங்களுக்காக இவை பூமியின் மீது நகர்ந்து பல்லக்கு தூக்கிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவ்வாறு நகராத மாறுபாடுகள் கல் போன்ற ஸ்தூல பௌதீக பொருட்களாகும். எது எப்படி இருந்தாலும் பௌதீக உடலானது கல், மண் போன்றவற்றிலிருந்து பாதங்கள், கணுக்கால், கெண்டைக்கால், மூட்டுக்கள், தொடைகள், இடுப்பு, கழுத்து, தலை என்ற வடிவங்களில் உருவாக்கப்படுகின்றன. தோள்களின் மீது மரப்பல்லாக்கு இருக்கிறது. பல்லக்கினுள் சவ்வீர நாட்டின் மன்னர் இருக்கிறார். மன்னரின் உடல் மண்ணின் மற்றொரு மாற்றமாகும். இந்த உடலின் மேலாண்மை மிக்க நீர் இருக்கின்றீர். உம்மை சவ்வீர நாட்டின் மன்னன் என்று தவறாக கருதுகின்றீர். பொருளுரை. பல்லக்கு தூக்கிகள் மற்றும் பல்லக்கின் பயணம் செய்பவரின் உடல்களை ஆராய்ந்த பிறகு உண்மையான வாழும் சக்தி உயிர்களே என்று பரதர் முடிக்கிறார். உயிர் பகவான் விஷ்ணுவிடமிருந்து பிறக்கின்றது. ஆகையினால் உலகில் அசையும் அசையா உயிர்கள் அனைத்திற்கும் மூல தத்துவமாக இருப்பவர் பகவான் விஷ்ணுவே ஆவார். அவர் இருப்பதினாலேயே எல்லாம் இயங்குகின்றன, செயல்களும் எதிர்ச்செயல்களும் நடக்கின்றன. பகவான் விஷ்ணுவே எல்லாவற்றிற்கும் மூல காரணம் என்பதை புரிந்து கொள்பவன் ஞான நிலையில் நிறையுடையவனாக புரிந்து கொள்ளப்படுகிறான். மன்னன் வீண் கர்வம் கொண்டிருந்த போதிலும் மன்னர் ரகுகணன் உண்மையில் ஞானத்தில் உண்மையாக இருக்கவில்லை. ஆகையினால் அவர் தன்னுணர்வு பெற்ற ஜடபரதர் உள்ளிட்ட பல்லக்கு தூக்கிகளை நிந்தித்தார். அறியாமையின் அடிப்படையில் எல்லாவற்றையும் ஜடத்துடன் தொடர்புபடுத்தும் மன்னர் ரகுகணன் ஓர் அந்தணருக்கு எதிராக கடுந்துரைத்தார். அவருக்கு எதிராக பரதர் எழுப்பிய முதல் குற்றச்சாட்டு இது. மன்னர் ரகுகணன் குடலில் இருக்கும் உயிர் கண்டிப்பாக துன்புறும் என்ற வாதம் செய்தார். உடல் சிரமப்படுவதனால் உயிர் சிரமப்படுவதில்லை என்பதை பின்வரும் ஸ்லோகங்கள் மிக தெளிவாக விளக்குகின்றன. ஸ்ரீல விஸ்வநாத தாக்கூரார் ஓர் சான்றினை கூறுகிறார். அதாவது, ஒரு குழந்தை ஏராளமான ஆபரணங்களால் அழகு செய்யப்படுகிறது. அக்குழந்தையின் உடல் மென்மையானதாக இருந்த போதிலும் ஆபரணங்களின் சுமையினால் அது சிரமப்படுவதும் இல்லை. அதன் பெற்றோர்களும் ஆபரணங்களின் சுமையினால் குழந்தை சிரமப்படுமே என்று அவற்றை குழந்தை விட எடுத்துக்கொள்வதும் இல்லை. உயிரானது உடலின் இன்ப துன்பங்களினால் பாதிப்படைவது இல்லை. இவையெல்லாம் மன யூகங்களேயாகும்.
ஒரு புத்திமான் எல்லாவற்றிற்கும் மூல காரணத்தை கண்டுபிடிப்பான். பௌதீக கலப்பிகளும் ஒழுங்குமுறை வரிசை மாற்றங்களும் உலகியலை பொறுத்த மட்டில் உண்மையாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் வாழும் சக்தி அல்லது ஆத்மாவிற்கு அவற்றோடு எவ்விதமான தொடர்பும் கிடையாது. உலகியல் நிலை குலைந்தவர்களே உடலின் மீது அக்கறை கொண்டு தரித்திர நாராயணர்களை உருவாக்குகின்றனர். உடல் ஏழையாக இருப்பதினால் ஆத்மாவோ அல்லது பரமாத்மாவோ ஏழையாக விடும் என்பது உண்மையன்று. இவையெல்லாம் அறியாதவர்களின் கூற்றுக்களே ஆகும். ஆத்மாவும் பரமாத்மாவும் எப்போதும் உடலின் இன்ப துன்பங்களிலிருந்து தனித்தேதான் இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. शोष्यान्निमां स्वम् अधिकष्टदीनान् विष्टया निगृणन् निर्गुणोऽग्रणी जनस्य को बद्धास्मि विगतमानो नासोबसे वृत्त सुभाषु दृष्टः. यस जयंती माताजी वासिक. हरे कृष्ण माताजी. शोषयानिमां स्वाम् अधिकष्टदीनान् विष्टया निगृह्णन् निरानुग्रहो हनि जनस्य गोब्धास्मि विगतमानो नासोबशे विरुद्ध शबासु दृष्टः. சோக்யான் சோகம் இமான் இவர்கள் எல்லோரும் துவாம் நீ அதிகஷ்ட தீனான் தங்களது வறுமை நிலையினால் ஏழைகள் துன்பங்களை அதிகமாக அனுபவிக்கின்றனர். விஷ்டயா பலாத்காரத்தினால் நிக்ருஹணன் பிடித்து கொண்டு நிரானுக்கிரக அசி உனது இதயத்தில் கருணை என்பது இல்லை. ஜனஸ்ய பொதுமக்கள் கோப்தா அஸ்மி நான் பாதுகாப்பவன் அரசன் விகத்மான தற்பெருமை கொண்டு நான் சோபசே நீ நல்லவனாக தெரியவில்லை. விருத்த சவாஷு கற்றறிந்த மேன் மக்களின் சமுதாயத்தில் திருஷ்ட வெக்கமற்ற கொடியவன். மொழிபெயர்ப்பு. கூலி ஏதும் பெற்றுக்கொள்ளாமல் உமது பல்லக்கை தூக்கும் இந்த அறியாத மனிதர்களில் உனது அநீதியின் காரணமாக துன்புறுகின்றனர் என்பது எவ்வாறேனும் உண்மையே ஆகும். அதிகாரத்தினால் அவர்களை பல்லாக்கு சுமக்க செய்துள்ளீர். அவர்களது நிலை உண்மையில் துக்கத்திற்குரியதாகும். இது உனது அன்பில்லாத கொடிய தன்மையை நிரூபிக்கின்றது. இருந்தும் உனது பொய்யான கர்வத்தினால் பொதுமக்களை நாம் தான் பாதுகாக்கின்றோம் என்று நீ நினைக்கின்றாய். இது நகைப்புக்கிடமானதாகும். ஞானத்தில் மிகச்சிறந்த அறிஞர்கள் சபையில் வைத்து போற்ற முடியாத முட்டாள் நீ. பொருளுரை. ரகுகண மன்னர் தான் மன்னன் என்பதில் மிகுந்த கர்வம் கொண்டிருந்தார். மேலும் குடிமக்களை தான் நினைத்தபடி ஆட்டி வைக்கலாம் என்றும் அவர் நினைத்தார். ஆனால் கூலி கொடுக்காத தனது பல்லக்கினை மனிதர்கள் தூக்குமாறு செய்தார். எனவே எந்த விதமான காரணமின்றி அவர்களது துன்பத்திற்கு அவர் காரணமானார். இருந்தும் மன்னர் தன்னை குடிமக்களின் பாதுகாவலன் என்று கருதினார். உண்மையில் அரசன் முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியே ஆவான். இக்காரணத்தினால் அவன் நர தேவதா என்று அழைக்கப்படுகிறான். அதாவது மனிதர்களில் தேவன் என்பது இதன் பொருள். பொதுவாக ஒரு மன்னன் தான் நாட்டின் தலைவன் ஆதலினால் குடிமக்களை தனது புலனுகர்ச்சிக்காக பயன்படுத்தலாம் என்று கருதும் பொழுது அவன் தவறு செய்கிறான். இது போன்ற மனநிலை அறிஞர் பெருமக்களால் பாராட்டப்படுவதில்லை. வேத நெறிகளின்படி ஓர் அரசன் கற்றறிந்த முனிவர்களான அந்தணர்கள் அறிஞர்கள் போன்றவர்களால் அறிவுறுத்தப்பட வேண்டும். அவர்கள் தர்ம சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் நீதிகளின்படி மன்னருக்கு அறிவுரை வழங்குகின்றனர். மன்னனின் கடமை உபதேசங்களை பின்பற்றுவதேயாகும். மன்னன் பொதுமக்களின் உழைப்பினை தனது சொந்த நன்மைக்காக பயன்படுத்திக் கொள்வதை படிக்க வட்டாரம் பாராட்டுவதில்லை. மாறாக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதே அவனது கடமையாகும். மன்னன் பொதுமக்களின் உழைப்பை தனது சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளும் தீயவனாக இருத்தல் கூடாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் கலியுகத்தில் மக்களை ஆள்வோர் கொள்ளைக்காரர்களாகவும் திருடர்களாகவும் இருப்பர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இத்திருடர்களும் கொள்ளையர்களும் பொதுமக்களின் சொத்தை வன்முறையினாலோ அல்லது மறைமுகமாகவோ பறித்துக் கொள்கின்றனர். அதனால் தான் ஸ்ரீமத் பாகவதம் ராஜன் சயர் நிர்குணைர் தஸ்யுதர் மபிஹ என்று கூறுகிறது. கலியுகம் வளர வர இத்தன்மைகள் எல்லாம் ஏற்கனவே நமது கண்களுக்கு புலனாக ஆரம்பித்து விட்டன. கலியுகத்தில் இறுதியில் மக்கள் எவ்வாறு
உள்ளார்கள் என்பதை இப்போது நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறது. உண்மையில் கடவுளோடு நமக்கு இருக்கும் உறவு பற்றியும் அறிந்து கொள்ளும் திறனுடைய புத்திசாலி நீண்ட நாட்கள் இருக்க போவதில்லை. அதாவது மனிதர்கள் மிருகங்களைப் போல இருப்பர் என்று கூறலாம். அச்சமய மனித சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக பகவான் கிருஷ்ணர் கல்கி அவதாரம் எடுத்து வருவார். அவரது ஒரே தொழில் நாத்திகளை அழிப்பதே ஆகும். ஏனென்றால் இறுதி காப்பாளராக இருப்பவர் விஷ்ணு அல்லது கிருஷ்ணரே ஆவார். அரசர்கள் மற்றும் அரசாங்கத்தின் அதிபர்களின் நிர்வாக சீர்கேட்டினால் சீர்குலைந்திருப்பவற்றை சரி செய்வதற்காக பகவான் தானாகவே மண்ணில் பிறக்கிறார். பகவத்கீதையில் பகவான் யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரதா என்று கூறுகிறார். அரசர்களும் அரசின் அதிபர்களும் முறையான விதிகளை பின்பற்றவில்லை எனில் யுத்தம், பஞ்சம் போன்ற வடிவங்களில் இயற்கை தண்டனை அளிக்கிறது. ஆகையினால் அரசினை ஆள்பவனுக்கு வாழ்க்கை லட்சியம் பற்றி தெரியவில்லை என்றால் குடிமக்களை ஆளும் பொறுப்பினை அவன் ஏற்றுக்கொள்ளக் கூடாது. உண்மையில் எல்லாவற்றுக்கும் எஜமானர் பகவான் விஷ்ணுவே ஆவார். அவரே அனைத்தையும் பாதுகாப்பவர். அரசனோ தந்தையோ பாதுகாவலர்களோ பகவான் விஷ்ணுவால் நிர்வாகத்தை கவனிப்பதற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ள அவரது பிரதிநிதிகளே ஆவார். ஆகையினால் பொதுமக்களை இறுதியில் அவர்களது லட்சியத்தை அறிந்து கொள்ளும் வண்ணம் பாதுகாப்பு அரச தலைவனின் கடமையாகும். நாதே விது ஸ்வான் கதிம் ஹி விஷ்ணும் தீவினை வயத்தால் அரசாங்கத்தை ஆள்பவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பகவான் விஷ்ணுவை அறிந்து அவரை அணுகுவதே இறுதி குறிக்கோளாக இருக்கிறது என்பது தெரியாது. இவ்வாறின்றி அனைவரும் அறியாமையில் இருக்கின்ற காரணத்தினால் சமுதாயமானது ஏமாற்றுபவர்கள் மற்றும் ஏமாளிகளை கூட்டத்தினர் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்படியே நடைமுறையை சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பதம் இப்ப இருக்கக்கூடிய இதுக்கு கரெக்டா இருக்கு மாதாஜி. சூப்பர். இப்ப இருக்கக்கூடிய அரசியலுக்கும் இந்த பதத்துக்கும் நல்ல சம்பந்தம் இருக்கு. குட் ரியலைசேஷன். ஓகே, நம்ம இந்த 2 ஸ்லோகம் முடிப்போம் இன்னைக்கு. பெரிய ஸ்லோகம் இல்லையா? ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ब्राह्मण उवाच. दट मीन्स जडभारत क्षेत्रालिंग. ओके, ब्राह्मण अंट. अयं जनो नाम स्वन् पृथिव्यां यः पार्थिवः कश्ये होदाः तस्याभिशाङ्ग्रोर् अधिकुल्पजङ्गा जानुर्मत्योर्शिरोधरां सह हंसे अधिधारी शिबिकाशा यस्यां सौवीरराजेदि अबदेशहास्ते यस्मिन् भवान् रूढनिजाभिमानो राजस्मि सिन्धुष्व इति दूर्मदान्तः. ஸோ இப்போ ஜடபாரத பேசுறோம். தன்னுணர்வு பெற்ற அந்தனர் அப்படின்னா அதுதான் உண்மையான குவாலிஃபிகேஷன். ஒரு பிராமணனா இருக்கிறதுக்கு பிறப்பால மட்டும் கிடையாதுன்றது நிறைய இடங்கள்ல நம்ம ஆச்சாரியர் சொல்லியிருக்காரு.
பிறந்தால் மட்டும் போராது, அந்த குலத்துல பெருக்கிறதுக்கு நாம புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஸோ பயஸ் ஆக்டிவிட்டி பண்ணியிருந்தா மட்டும்தான் உயர்வான ஒரு குலத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ பயஸ் ஆக்டிவிட்டி இல்லைன்னா நம்ம வந்து கீழான ஒரு இதுல தான் நம்ம பிறப்போம். முந்தைய ஜென்மத்துல நம்ம பிராமணரா இருந்து கூட இந்த ஜென்மத்துல பிராமணரா பிறப்போன்றதுக்கான உத்தரவாதம்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா? பிராமணனா இருந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நம்மளால அட்லீஸ்ட் நம்ம மோட்சத்துக்கு போகலைன்னா மீண்டும் அந்த பிராமண குலத்தில் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் இல்லையா? இல்லைன்னா நம்ம இழிவான நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு இழிவான பிறவி தான் நாம் எல்லாருமே எடுப்போம் இல்லையா? சோ அது மாதிரி இங்க தன்னுணர்வு பாதையை நோக்கி செல்ல வேண்டியதுதான் வந்து ஒரு பிராமணனுடைய அவருடைய அச்சீவ்மெண்ட். அதுதான் செல்ஃப் ரியலைசேஷன் கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் உணர்ந்தறிந்தால் மட்டும்தான், அதாவது ஞானத்தை அவன் பெற்றிருக்கின்றான் என்று பொருள் இல்லையா? அதனால் அவன் வந்து எடுத்துரைக்கக்கூடிய அந்த உபன்யாசமுமே வந்து 10 பேருக்கு வந்து நன்மை அளிக்க ஓகே. பல்வேறு பௌதீக கலப்புகள் மற்றும் வரிசை முறை மாற்றங்களுக்கு மத்தியில் பல்வேறு வடிவங்களும் நிலத்தின் மாறுபாடுகளும் இருக்கின்றன இல்லையா? சில காரணங்களுக்காக இவை பூமியின் மீது நகர்ந்து பல்லக்கு தூக்கிகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ அதாவது பௌதீக கலப்புக்கள் அப்படின்னா நம்ம எந்த குணாதிசயத்தோட நாம செயல்படுறோமோ அது வந்து நாம எந்த வர்ணத்துக்கு நம்ம செயல்படுறோன்றத வந்து தெளிவா நமக்கு விளக்கிடும். அஜ்ஞானத்துல இருந்து செயல்படும் பொழுது தமசுல இருந்து செயல்பட்டா நாம கண்டிப்பா சூத்ரா இல்லையா? அந்த இதுக்கும் ஒரு சில பகுதி வந்து பாத்தீங்கன்னாக்கா வைசியர்களுக்குமே இருக்கும் இல்லையா? ரஜஸ் மற்றும் தமஸ் காம்பினேஷனா இருக்கிறது யாரு? வைசியர்கள். ரஜஸ் மட்டும் இருக்கிறது யாரு? சத்திரியர்கள். சத்வம் இருக்கிறது யாரு? பிராமணர்கள். சூத்ரர்கள் என்ன இருக்காங்க? வெறும் தமஸ் இல்லையா? ஸோ அதனால இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் வர்ணம் மற்றும் ஆசிரமத்தை வந்து சாதுர்வர்ணியம் இல்லையா நம்ம படிக்கிறோம் இல்லையா? 4.13 அந்த ஸ்லோகம். ஓகே. மத்தியில் பல்வேறு வடிவங்கள் வந்து மாறுபாடுகள் இருக்கின்றன. நமக்கு அதற்கேற்றவாறு ஒரு ரூபம் இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த பிரபஞ்சத்துல வந்து நாம செயல்படக்கூடிய முறையில வந்து இந்த நிலத்தின் மாறுபாடுகளும் இருக்கின்றன. ஸோ நாம் என்ன மாதிரியான செயல்கள் எல்லாம் நம்ம செயல்படுத்துறோமோ அதற்கேற்றவாறு இந்த பூமியுமே வந்து அந்த ஒத்துழைப்பு என்பது உண்டு இல்லையா? இப்போ வந்து நிலம் இருக்கு, நஞ்சை இருக்கு, புஞ்சை இருக்கு இல்லையா? 2 நிலம் எடுத்துக்கோங்க. அந்த 2 நிலத்துல ஒரு நிலத்துல வந்து நீர் பாய்ச்சல் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து உணவு தானியங்களை வந்து படைக்க முடியும் இல்லையா? ஆனா அதே வறட்சி காலத்துல கூட வந்து ஒரு விதமான நிலம் வந்து வானத்தையே பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க இல்லையா? வானம் பார்த்த பூமி வந்து இப்போ வேர்க்கடலை இந்த மாதிரியான பயிர்களுக்கு எல்லாமே வந்து வானம் பார்த்த பூமி தான். ஸோ அந்த மாதிரி விதைகள் வந்து அதுல வந்து போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விளைச்சல் ஏற்படுத்துவாங்க. நம்ம வந்து நெல்லை வந்து வானம் பார்த்த பூமியில வந்து அறுவடை பண்ண முடியாது இல்லையா? ஆனா உல்டாவா வந்து நம்ம இது கிரவுண்ட்நட்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இதுலயுமே வந்து நீர் பாய்ச்சக்கூடிய நிலத்திலையும் செய்யறாங்க. ஆனா அதுக்கு வந்து நீர் வந்து பாய்ச்சக்கூடாது இல்லையா? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் பாய்ச்சல். ஸோ அதிகமா போனா அது வந்து அந்த என்ன ஆகுனாக்கா அந்த செடி வந்து பருத்து விடுன்னு சொல்லுவாங்க. செடி வந்து நிறைய வளர்ந்துருச்சுனாக்கா உள்ளுக்குள்ள வந்து பூமிக்கடியில வந்து நிறைய வந்து வேர்க்கடலை விடவே விடாது. செடியை வந்து பருத்து விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது எங்க பாட்டி சொல்லி நான் கேட்டிருக்கேன். மேபி நான் ரொம்ப அதாவது ஒரு 10 வயசு 12 வயசுல எங்க பாட்டி சொன்னதை எனக்கு ஞாபகம் இருக்கு. அதை வச்சுதான் இதை சொல்றேன் நான். அதாவது 2 விதமான பயிர் விளைச்சலுமே எங்க பாட்டி நிலத்துல பண்ணியிருக்காங்க. அதாவது இப்ப இந்த இந்த ஏப்ரல் மேல வந்து விதைக்கக்கூடியது வந்து வானம் பார்த்த பூமியை நம்பி இருக்கும். ஆனா அதே வந்து இந்த நவம்பர் டிசம்பர்ல வந்து நீர் கட்டி அதாவது தண்ணி பயிருக்கு விட்டு அதுலயுமே வந்து வேர்க்கடலை வந்து எடுத்துட்டு வரக்கூடியவங்களும் இருக்கும். ஆனா நிறைய தண்ணி வந்து அதுக்கு பாய்ச்சல் ஆகாது. நிறைய தண்ணி பாய்ச்சும் பொழுது செடி வந்து என்ன ஆகும் வந்து வளர ஆரம்பிச்சிடும். செடி நிறைய வளர்ந்ததுன்னா கீழே வந்து இது இருக்காது, அதாவது வேர்க்கடலை விடாது. ஸோ அது வந்து மிதமான நிலை இதுலதான் இருக்கணும். ஸோ மிதமான இப்போ வானம் பார்த்த பூமியை வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு வாட்டியோ மழை பெய்யும்ல, அந்த மழையே அதுக்கு போகும். அப்படிப்பட்டு இருந்தால் தான் அந்த அந்த வேர்க்கடலை கூட வந்து
கரெக்டான ஒரு சைஸா இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து நல்ல நியூட்ரியன்ஸோட வந்து எல்லாமே இருக்கும். ஸோ தேவைக்கு அதிகமாக நம்ம எப்படி உண்ணா அமிர்தமும் விஷன்றோம் இல்லையா, அது போல தான் பயிர் விளைச்சலுக்கு கூட வந்து நாம கொடுக்கக்கூடிய உரம், கொடுக்கக்கூடிய நீர் இதெல்லாமே வந்து பக்குவமான முறையில் இருக்கணும். அதிகமான நீரோ இல்லை குறைவாக நீரோ கொடுத்தோம்னா அந்த விளைச்சல் வந்து கண்டிப்பாக ஏற்படாது இல்லையா. ஸோ இது விவசாயிகளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன்றதுனால ஓரளவுக்கு நான் பார்த்துருக்கேன். ஆனால் வேலை எல்லாம் செஞ்சதே கிடையாது. ஆனால் கேள்விப்பட்டது மட்டும் இருக்கேன் நான். ஸோ சொல்லி கொடுத்துருக்காங்க சின்ன வயசுல இதெல்லாம் இப்படின்னு. அது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கிறத மட்டும் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். சில காரணங்கள் நீங்கள் எல்லாரும் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இந்த இடத்துக்கு வந்து நிலத்தின் மாறுபாடுகள் இருக்கின்றன அப்படின்னாக்கா அதை நம்ம இப்படி ஒரு எக்ஸாம்பிள் வச்சு தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம இல்லையா. ஸோ நாம் எந்த மாதிரி வந்து நிலத்தை வந்து எடுத்துட்டு மாதாஜி, போறோம். உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்றேன் மாதாஜி. நீங்க விவசாய குடும்பத்துல இருந்து வந்து இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா இல்லையா. அது ஸோ 100% விவசாய குடும்பத்துல பிறந்து பேசிக்கலி நாங்க அந்த டெல்டா ஃபுல்லாமே விவசாயிகள் தான். ஸோ என்னுடைய இதெல்லாம் ரொம்ப இதை தெரிவிச்சுக்கிறேன் மாதாஜி. ஏன்னா விவசாயங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது நமக்கு நிறையவே கஷ்டம். விவசாயி நிலத்துல போடக்கூடிய அவனுடைய மூலதனம் வருவதே கிடையாது அவனுக்கு இல்லையா. மூலதனம் வந்தா அவனுமே வந்து ஜீவிக்கிறதுக்கு கஷ்டம் இருக்காது இல்லையா. இப்ப நம்ம இந்த காலகட்டத்துல இப்படி இருக்கு. போக போக அரிசி இதெல்லாமே வந்து எவ்வளோ விளைச்சல் எப்படி இம்பேக்ட் ஆகும் எதுவுமே தெரியாது. ஏன்னா இப்ப நிறைய பேர் நீங்க ஊர் பக்கம் போனீங்கன்னாக்கா வயதானவர்கள் மட்டும்தான் ஊர்ல இருக்காங்க. ஸோ இளமை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இளம் பருவத்தினர்கள் வந்து மிக குறைவு. அவங்களாம் இருந்தால் தான் வந்து நிலத்துல வந்து ஏதாவது பயிர் விளைச்சல் பண்ணுவாங்க. அதை எடுத்துட்டு வந்து நமக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வரும் இல்லையா. ஆனால் சில ஃபேமிலிஸ் எங்கேயுமே போகாத ஃபேமிலிஸ் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஒருத்தருடைய பிள்ளைகள் எல்லாமே வந்து வெளியில வந்து படிச்சுட்டு உத்தியோகத்துக்கு போறாங்கன்னா அவங்க அந்த ஊர்ல இருக்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட நிலங்கள் எல்லாமே இப்போ வந்து தரிசல் நிலங்களாகவும் வந்து விழுந்து கிடக்குது ஆக்சுவலி இல்லையா. ஸோ அவ்வாறு நாம் அந்த நிலத்தை வந்து உழாம நம்ம விட்டுட்டோம்னா அதனுடைய விளைச்சல் கொடுக்கக்கூடிய அந்த குவாலிட்டி வந்து தன்மை வந்து அது இழந்து விடும்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆஃப் அவுட்கம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய விளைச்சல் அப்படியும் மீறி நம்ம சில கேப்பை விட்டுட்டு உழுது போட்டா கூட நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு விளைச்சலும் வராது. ஸோ எப்பவுமே உழுது கொண்டே இருக்கணும். இதுல இருந்து ஒரு கருத்து என்னன்னாக்கா, நாம் அதாவது எப்படி நாம வந்து பக்தி பாதையை வந்து கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம பக்குவம் பெறுவோம். அது போலதான் ஒவ்வொரு செயலுமே இல்லையா. நம்ம செய்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் அவனுடைய குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டே இருந்தாதான் இந்த உடலை கூட நம்மளால காப்பாற்ற முடியும். எல்லாமே ஒண்ணுதான், ப்ராசஸ் தான் இது. ஆனா வேறுபட்ட செயல்கள் நாம செய்யறது. சில காரணங்களுக்காக இவை பூமியின் மீது நகர்ந்து பல்லக்கு தூக்கிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். அதாவது இங்க என்னன்னா நம்ம இந்த 4 விதமான வர்ணங்கள் சூத்திரர்கள் தான் இந்த, அதாவது உழைப்போர்கள் தான் இந்த செயல்கள் வந்து செயல்படுவார்கள். இவ்வாறு நகராத மாறுபாடுகள் கல் போன்ற ஸ்தூல பௌதீக பொருட்கள் ஆகும். எது எப்படி இருந்தாலும் பௌதீக உடலானது கல், மண் போன்றவற்றிலிருந்து பாதங்கள், கணுக்கால், கெண்டைக்கால், மூட்டுக்கள், தொடைகள், இடுப்பு, கழுத்து, தலை என்ற வடிவங்கள் உருவாக்கப்படுகின்றன. தோள்கள் மீது மரப்பல்லக்கு இருக்கிறது. பல்லக்கினுள் சௌவீர நாட்டின் மன்னர் இருக்கிறார். மன்னரின் உடல் மண்ணின் மற்றொரு மாற்றமாகும். 100% இல்லையா. இந்த உடலில் மேன்மை மிக்க நீர் இருக்கின்றீர். உம்மை சௌவீர நாட்டின் மன்னர் என்று தவறாக கருதுகின்றேன். ஏன்னா நீர் என்றால் நீ ஆத்மா, நீ வந்து மன்னர் கிடையாது அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கிறார். ஸோ இதை வந்து இந்த மொழிபெயர்ப்பிலிருந்து நம்ம சிலது எல்லாமே நாம தெரிஞ்சுக்கணும். பல்லக்கு தூக்கிகள் மற்றும் பல்லக்கில் பயணம் செய்பவரின் உடல்களை ஆராய்ந்த பிறகு உண்மையாக வாழும் சக்தி உயிர்களே என்று பரதர் முடிக்கிறார் இல்லையா. ஸோ பல்லக்கு தூக்கிகளும் ஆன்மாக்கள் தான் இல்லையா. அவர் ஏற்றிருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் தான் வேறு இல்லையா. ஒரு சூத்திரராக பிறந்தார், அதனால பல்லக்கு தூக்கிகள் ஆனார்கள். இவர் சத்திரியராக பிறந்தார், வந்து அந்த பதவியை வகித்ததால அவர் வந்து அரசரானார். இப்படி ஆனா உடல் வந்து காமன் தான், பஞ்சமகாபூதங்களால் ஆனதுதான் இந்த உடல் இல்லையா. ஸோ அதுல எந்த மாற்றமுமே எந்த ஜீவராசிக்குமே கிடையாது. அதை நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். உடல்கள் தான் வேறு, அவர்கள் ஏற்றிருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் தான் வேறு. அவர்கள்
அவர்கள் இணைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் வேறு இல்லையா? ஆனால் இங்க வந்து பல்லக்கு தூக்கிகள் பல்லக்கில் வந்து செல்பவர் அதாவது அந்த பொசிஷன்ஸ் தான் வேறு. ஆனா அனைத்து உடல்களுமே வந்து இந்த பௌதீக பண்புகளால் ஆனதுதான். அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனுமே வந்து ஆத்மாவானவன் வந்து நித்தியமானவன், பழமையானவன் தான். அதனால அந்த விஷயத்துல நாம் யாரும் வேறுபட்டவர்கள் கிடையாது. ஆனா முந்தைய ஜென்மத்தினுடைய கர்ம பலனால இப்ப நாம ஒரு சூத்திரனாகவோ இல்ல அரசனாகவோ இல்ல ஒரு வைசியனாகவோ வந்து நாம் வந்து ஒரு பிராமணராகவோ நாம் வந்து செயல்படுகிறோம். ஓகே. ஸோ இப்படி இந்த பாதங்கள் கணுக்கால் இதெல்லாமே வந்து நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒண்ணுதான். இந்த பஞ்சமகா பூதங்களால் ஆனதுதான். இந்த உடல், இந்த ஸ்தூல உடல் வந்து மண்ணு இல்லையா? இது நம்ம வந்து மண்ணில் இருந்து விளைச்சல் ஆகிறது இல்லையா? நம்ம உணவு பதார்த்தங்கள் அதை உண்டு இல்லையா? அதாவது வானத்திலிருந்து மழையினால் வந்து விளைச்சல், விளைச்சினால் தானியம், தானியத்தை உண்டு ஒரு தந்தையினுடைய விந்துவிலிருந்து தான் வந்து நாம எல்லாருமே உருவாகிறோம் அப்படிங்கிறதே படிக்கிறோம். அப்போ மூல காரணம் இந்த ஸ்தூல உடல் பெறுவதற்கு நமக்கு பூமி தான் இல்லையா? அதனால்தான் பாடி இஸ் ஆல்வேஸ் எதனோட நம்ம வந்து ஓமையா எடுத்துக்கிறோம், பூமிக்கு சொல்றோம் இல்லையா? இதுல உடல்ல ஓடக்கூடிய ரத்தம் வந்து நீருக்கு சொல்லப்படுகிறது. இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அக்னி ஜுவாலையா இருக்கக்கூடிய நெருப்பு வந்து அதாவது சாரி இந்த உணவை ஜீரணம் பண்ணக்கூடிய அந்த இது வந்து நெருப்புக்கு வந்து ஒப்பிடப்படுகிறது. அந்த வயிற்றுல அந்த அந்த நெருப்பு இல்லைன்னா, இக்னிஷன் இல்லைன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஜீரணமே ஆகாது. ஓகே. ஸோ அங்கேயுமே வந்து பரமாத்மாவை பார்க்குறோம் நம்ம இல்லையா? ஸோ அதற்கும் வந்து பகவானுடைய அருள் தான் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நீர், நிலம், அக்னி இல்லையா சொல்லிட்டல, காற்று தான் நம்ம பிராணவாயு இல்லையா? இதை வந்து சுவாசமா உணர்வு என்று கூட நம்ம சொல்றோம். அடுத்து இந்த ஹிருதயத்துல வெற்றிடம் என்று ஒன்று உண்ணாம், அது வந்து ஆகாயம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி நாம பஞ்சமகாபூதங்களால இந்த ஸ்தூலம், சூக்ஷ்மம், இந்த ஆன்மா எனக்கூடிய இந்த நிலையில எல்லாமே நாம இருந்துட்டு இருக்கோம். ஆனா ஆன்மாவுல எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. இதுதான் நாம் தெரிஞ்சுக்கணும். ஆனா நாம் செய்த கர்ம பலனால வந்த விளைவு மற்றும் நாம நம்ம முந்தைய ஜென்ம கர்ம பலன்கள் இல்லையா? இது எல்லாமே வந்து நமக்கு இன்புட்டா இருந்து நமக்கு இந்த காலகட்டத்துல பிராரப்த அப்படிங்கிறது வந்து பிராரப்தம் ஆபிராரப்தம் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். ஆபிராரப்தம் என்றால் கூட்டத்துல இனிமேதான் அந்த கர்ம பலனை அனுபவிப்போம். ஓகே. பிராரப்தம் என்பது இந்த இப்ப கரண்டா நாம என்ன சஃபர் ஆயிட்டு இருக்கோமோ அதுதான் பிராரப்தம். இப்படி இந்த கர்ம பலன்களை அனுபவிக்கிறோம். ஸோ இப்போ அதாவது சூத்ரனா அந்த பல்லக்கு தூக்குறவங்க வந்து அவனுடைய பாவப்பட்ட பலனுக்காக அந்த செயலை செய்யறான். ஸோ இவர் ஏதோ புண்ணியம் செய்ததால வந்து அரசராக இருந்து அந்த பல்லக்கில் அமர்ந்து வருவதற்கு வர்றது. ஆனா உண்மையிலே இந்த உடல்கள் தான் வேறு. ஆனா ஆத்மாவில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படிங்கறத வந்து சொல்றார். நீங்க வந்து இந்த உடலினில் மேலாண்மை மிக்க நீர் இருக்கின்றீர் அப்படின்னா அந்த ஜீவாத்மா இருக்கின்றது என்று ஜடபாரதர் வந்து யாருக்கு சொல்றார்? ஆக்சுவலி மன்னர் ரகுகணனுக்கு சொல்றார். உம்மை சவ்வீர நாட்டின் மன்னன் என்று தவறாக கருதுகின்றீர் அப்படின்னா அது எக்ஸ்டர்னல் இல்லையா? வெளிப்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பதவி கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். ஸோ அந்த பதவி தற்காலிகமானதான் இல்லையா? இப்போ அந்த மாதிரி நிலை. அதன் பிறகு அவருடைய மகன் இப்படிதான் வந்து பதவி வந்து மாற்றத்திற்கு உட்பட்டது. கடைசி வரைக்குமே நமக்கு நம்முடைய பதவி வந்து உபயோகப்படுமான்றத சொல்ல முடியாது. ஓகே. பல்லக்கு தூக்கல் ஒரே ஸ்தானத்துல நாம் இருந்து அதை நாம் செய்து விடுவோன்றதுக்கான உத்தரவாதமும் கிடையாது. ஓகே. பல்லக்கு தூக்கிகள் மற்றும் பல்லக்கில் பயணம் செய்பவரின் உடல்களை ஆராய்ந்த பிறகு உண்மையாக வாழும் சக்தி என்னது? அது அந்த ஜீவாத்மா இல்லையா? உயிர்களே என்று பாரதர் வந்து முடிக்கிறார். உயிர் பகவான் விஷ்ணுவிடம் இருந்து வந்தது இல்லையா? நாம் எல்லாருமே பகவான் விஷ்ணுவினுடைய பின்ன பகுதிகள் தான் இல்லையா? ஆகையினால் உலகில் அசையும் மற்ற அசையா உயிர்கள் அனைத்திற்கும் மூல தத்துவமாக இருப்பவர் பகவான் விஷ்ணு தான் ஆவார். நம்ம எல்லாமே இந்த அசையக்கூடியது, அசையாதது இது எல்லாமே வந்து ஜீவித்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு மூல காரணம் வந்து பகவான் அதாவது மகான் விஷ்ணுவே ஆவார். அவர் இருப்பதனாலே எல்லாம் இயங்குகிறது இல்லையா? கார்ணோத கஷாய விஷ்ணு ஒரு கிளான்ஸ் வந்து மகத்தத்துவத்தின் மீது வந்து படுவதால் அதன் பிறகு என்ன
இது உருவாகிறது. அகங்காரம் எனக்கூடிய பண்பு இல்லையா, அஞ்ஞானத்தினால் அகங்காரம் எனக்கூடிய பண்பு. அதன் பிறகு வந்து பஞ்ச தத்துவம் சரியா, பஞ்ச தத்துவம் வந்து அதுவுமே வந்து அந்த பண்புமே வந்து சாரி பஞ்ச தத்துவம்ன்றேன் பஞ்சமகாபூதங்கள் சாரி பூதங்கள் வந்து நம்ம உடல் இல்லையா, மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாமே வந்து உற்பத்தி ஆகிறது சரியா. ஒன்றிலிருந்து நம்ம படிக்கிறோம். மேலும் நீங்க 3வது கேண்டோல பாத்தீங்கன்னாக்கா ஆகாயத்திலிருந்து சப்தம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நீரிலிருந்து வந்து ரூபம் இல்லையா, அதுதான் தொடு உணர்வு. அடுத்து வந்து அந்த நீரிலிருந்து நம்ம என்ன ஆகுறது, தொடு உணர்விலிருந்து என்ன ஆகுது, நெக்ஸ்ட் வந்து ரூபம் இல்லையா, ஃபார்ம், அக்னி ஜுவாலை. ஸோ அதாவது அக்னியில வந்து நமக்கு என்ன கிடைக்கும், பிரகாசம் கிடைக்கும் மற்றும் வந்து உஷ்ணமும் நமக்கு உணர்வும். ஸோ இந்த பிரகாசம் அதாவது காரணம் மற்றும் காஸ் அண்ட் எஃபெக்ட் இல்லையா, இதுதான் நம்ம படிச்சிருக்கோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி விளைவு மாதாஜி, காரணம் விளைவு. காரணம் விளைவு கரெக்ட், எஃபெக்ட் ஓகே. ஸோ காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, அதனுடைய விளைவு. ஸோ மேலும் அந்த நீரினுடைய அந்த ஃபார்ம் நெருப்பினுடைய பிரகாசம் மற்றும் அதனுடைய வடிவம், அது முடிஞ்ச பிறகு அதுல இருந்து என்ன கிடைக்கிறது நமக்கு வந்து வெறுப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஆகாயம், அடுத்து வந்து காற்று இல்லையா, வாயு, அதுக்கப்புறம் வந்து நெருப்பு, அதுக்கப்புறம் நீரில் நமக்கு என்ன கிடைக்கும், சுவையிலிருந்து வந்து மண்ணு, அதாவது பூமியில பாத்தீங்கன்னாக்கா வாசனை இல்லையா, ஸ்மெல். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஒன்றில் ஒண்ணு பகவானுடைய கடைக்கண் பார்வையால வந்து படைக்கப்படுவதுதான் இல்லையா. அதுக்கு எல்லாமே மூல தத்துவமாக இருப்பவர் அவர்தான்றத ரொம்ப அழகா நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் இருப்பதனாலே எல்லாம் இயங்குகிறது, பகவான் இருப்பதால அவர் இயங்குகிறது. செயல்களும் எதிர் செயல்களும் நடக்கின்றன இல்லையா, ஆக்ஷன்ஸ் அண்ட் ரியாக்ஷன்ஸுமே வந்து செயல்படுது. பகவான் விஷ்ணுவே எல்லாவற்றுக்கும் மூல காரணர் என்பதை புரிந்து கொள்பவன் ஞான நிலையில் நிறைவுடையவனாக புரிந்து கொள்ளப்படுகிறான். மன்னர் என்னும் வீண் கர்வம் கொண்டிருந்த போதிலும் மன்னர் ரகுகுணன் உண்மை ஞானத்தில் உண்மையாக இருக்கவில்லை இல்லையா. அப்படின்னா அவர் அதை புரிஞ்சுக்கல, அவருக்கு தெரியல இல்லையா, தான் யார் என்பதை அவர் வந்து தெரிஞ்சுக்கவே இல்லை, தான் ஒரு ஆன்மா அப்படிங்கிறதுமே தெரிஞ்சுக்கல. ஆகையினால் அவர் தன்னுணர்வு பெற்ற ஜடபாரதர் உள்ளிட்ட பல்ல தூதிகளை நிந்தித்தார் இல்லையா. அதாவது சரியா எடுத்துட்டு போலன்னா கத்துறது இல்லையா, திட்டுறது. அறியாமையின் அடிப்படையில் எல்லாவற்றையுமே ஜடத்துடன் தொடர்பு படுத்தி பார்க்கும் மன்னர், அதாவது பௌதிக தளத்திலிருந்து தான் மன்னர், நீங்க எல்லாம் என்னுடைய சேவகர்கள், தூக்கி செல்லுங்கள் அப்படிங்கிறது, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கறது இல்லையா. உண்மையிலே சோ அந்த ஜீவன்களுமே வந்து ஆத்மாவை கொண்டிருப்பவர்கள் தான். ஸோ அதனால அவருடைய அந்த பௌருஷ் இல்லையா, அதாவது அகங்காரம் எனக்கூடிய பண்பு வந்து அவருடைய வார்த்தைகள்ல தெரிய வருது. எங்கே அகங்காரம் இருக்கிறதோ அங்கே ஞானத்தை வந்து பெறக்கூடிய அந்த ஒரு பிராப்தம் என்பது அவங்களுக்கு இருக்காது. ஓகே. அவருக்கு எதிராக பரதன் எழுப்பிய முதல் குற்றச்சாட்டு இது, அதாவது பாடிலி ஐடென்டிபிகேஷன். நான் வந்து உடல், ஆன்மா அப்படிங்கிறதே நீ தெரிஞ்சுக்கல அப்படின்ட்டு. மன்னர் ரகுகணன் உடலில் இருக்கும் உயிர் கண்டிப்பாக துன்புறும் என்று வாதம் செய்தார் இல்லையா. சோ நாம் எந்த ஒரு சொன்னாலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அடுத்தவங்களுக்கு வந்து நிந்திக்க கூடிய விதத்துல நாம் ஆற்றினோம் என்றால் அதற்கான பாவத்தினுடைய துன்பத்தை நாம கண்டிப்பா அனுபவிக்கிறோம், அது எங்கேயுமே போகாது. மேலும் அவர் அதாவது ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் ஒரு சான்றினை கொண்டு தருகிறார். அதாவது ஒரு குழந்தை ஏராளமான ஆபரணங்களால் அழகு செய்யப்படுகிறது. அந்த குழந்தையின் உடல் மென்மையாக இருந்த போதிலும் ஆபரணங்கள் சுமையினால் அது சிரமப்படுவதில்லை. அதன் பெற்றோர்களும் ஆபரணங்களின் சுமையினால் குழந்தை சிரமப்படுமே என்று அவற்றை அது குழந்தையிடமிருந்து எடுத்துக்கொள்வதும் கிடையாது இல்லையா. சோ உயிரானது உடலின் இன்ப துன்பங்களினால் வந்து பாதிக்கப்படுவது இல்லை. சோ இவையெல்லாம் மன யூகங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு புத்திமான் எல்லாவற்றுக்கும் மூல காரணத்தை கண்டுபிடிப்பவன். எஸ், ரூட் காஸ் என்ன, இந்த செயலுக்கான மூல காரணம் என்ன அப்படிங்கறது வந்து ஒரு இன்டெலிஜென்ட் பர்சன் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. பௌதிக கலப்பிகள் ஒழுங்குமுறை வரிசையின் மாற்றங்களை உலகியலை பொறுத்த மட்டில் உண்மையாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் வாழும் சக்தி அல்லது ஆத்மாவுக்கு அவற்றோடு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. உலகியல் நிலை குலைந்தவர்களை உடலின் மீது அக்கறை கொண்டு
தரித்திர நாராயர்களை வந்து உருவாக்குகின்றனர். உடல் ஏழையாக இருப்பதினாலும் ஆத்மாவாகவோ பரமாத்மாவோ ஏழையாகி விடும் என்பது உண்மை என்று இல்லையா? சோ நாம ஏற்றிருக்கக்கூடிய அந்த உடல் வந்து ஒரு முந்தைய ஜென்மனுடைய கர்ம பலனால நாம பணக்காரனாகவோ ஏழையாகவோ பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு வந்து நாம தள்ளப்படுகிறோம். அதை நாம இறைவனை வந்து நிந்திக்க கூடாது. ஏன்னா நாம செய்த கர்ம பலன் தான் நாம் அனுபவிக்கிறோம் இல்லையா? இவையெல்லாம் அறியாதவர்களின் கூற்றுக்களை உடல் தளத்துல நோக்கக்கூடிய அவர்கள் அனைவருமே வந்து அப்படிப்பட்ட அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள் தான் என்று சொல்லப்படுகிறது. ஆத்மாவும் பரமாத்மாவும் எப்பொழுதும் உடலின் இன்ப துன்பங்களிலிருந்து தனித்தே இருக்கின்றன. சோ அதாவது இந்த ஆத்மா பரமாத்மா எதுவுமே சஃபர் ஆகிறது கிடையாது. ஆனா அது செயல்பட்டு கொண்டே இருக்கும் இந்த ஸ்தூல உடல் இல்லையா? சோ இந்த ஸ்தூல உடல் வந்து இன்பம் துன்பம் ஆகிய விஷயங்கள் இரண்டிலுமே வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டிய சூழல் உண்டு. சோ அதனால இந்த உடலினுடைய தனித்தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஆத்மாவுடைய செயல்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கணும், மற்றும் வந்து சூக்ஷ்ம உடலினுடைய குவாலிட்டி வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்படி நம்ம இந்த மனதினுடைய செயல்பாடு, ஃபார் எக்ஸாம்பிள் இங்க ஒரு குழந்தை மேல பார்த்தீங்கன்னா அழகா நகைகள்லாம் போட்டிருந்தாலும் அந்த குழந்தை அது வெயிட்டுன்னு கத்தாது இல்லையா? ஸோ அது போல வந்து நம்ம எவ்வளவு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பிராமணராகவோ சத்திரியராகவோ இல்லை வைசியனாகவோ சூத்திரனாகவோ நம்முடைய கடமைகளை எப்படி எடுத்துட்டு போறோன்றதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? யாரையுமே வந்து துன்புறுத்தக்கூடாது. தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து பேராசை கொள்ளக்கூடாது. அடுத்த முன்னேறி போயிட்டான் நமக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஆசை இருக்கக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்க பெறணுமோ அது பகவான் கண்டிப்பா கொடுப்பார் நமக்கு போட்டா. ஸோ அதனால அவர் மீது நம்பிக்கை கொண்டு பக்தி தொண்டு புரிந்து நம்முடைய கடமையை மட்டும் நாம ஆற்றுவோம். அதுதான் நமக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து கொடுக்கும். இல்லை என்றால் நாம மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய நிலைக்கு நாம தள்ளப்படுவோம். சோஷ்யான் இமாம் ஸ்வம் அதிஷ்டதீனான் விஷ்டயானி கிருணன் நிரனக்ரஹோனி ஜனஷ்ய கோபஸ்தாஸ்மி விசுத்தமானோ நான் சோபசே விருத்த சுபாஷு திருஷ்டுவா. கூலி ஏதும் பெற்றுக்கொள்ளாமல் உனது பல்லைக்கு தூக்கும் இந்த அறியாத மனிதர்கள் உனது அநீதியின் காரணமாக துன்புகின்றனர் என்று எவரேனும் உண்மை என்பது எவ்வாறேனும் உண்மையே ஆகும் அப்படின்னா வெட்ட வெளிச்சமா சொல்றார். ஸோ அதுதான் ஒரு குவாலிட்டி ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸோ ஒரு பக்தன் வந்து தவறு இழைத்தால் நீ இந்த தவறு செய்தன்றது வந்து ரொம்ப கிளியரா சொல்லிடும் இல்லையா? அந்த பக்தன் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதுக்காக நாம் அதை சொல்லாம விட்டோம்னா பிற்காலத்துல நமக்கு பெரிய இழப்பு வரும் இல்லையா? அந்த நபருமே வந்து அதை வந்து மாற்றி அமைத்துக் கொள்ள மாட்டார், தான் தவறு என்பதே அவர் உணர மாட்டார் இல்லையா? ஸோ அதனால இந்த படிப்பினை என்பது அந்த அந்த கூலியை அதை எடுத்து அதாவது பல்லக்க தூக்கிட்டு வரக்கூடிய அந்த கூலிகள் இடத்துல பேசுறார். சரி, ஸோ இவ்வாறு நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு இங்க ரகுகணன் என்ன தவறு செய்தார்? அதிகாரம் செய்தார். ஸோ பல்லக்க வந்து இப்படி தூக்கிட்டு போங்க, ஏன் இப்படி பண்றீங்க, ரொம்ப ஃபாஸ்டா மூவ்மெண்ட் பண்றாரு. ஸோ அதனுடைய விளைவு என்னன்னா அவர் வந்து அடுத்தவங்களை துன்பப்படுத்தக்கூடிய அந்த செயல் வந்து தானும் ஒரு விதத்துல வந்து துன்பத்தை வந்து அடைவார். இதுதான் கர்ம விதி என்பது. ஓகே, அதிகாரத்தினால் அவர்களை பல்லக்கு சுமக்க செய்துள்ளீர்கள். அவர்களது நிலை உண்மையிலே துக்கத்திற்குரியதாகும். இது உனது அன்பில்லாத கொடிய தன்மை நிரூபிக்கின்றது. அன்பு கொண்டு செய்யலாம் இல்லையா? சோ அன்பு கொண்டு வந்து பகவான் அதாவது மன்னர் ரகுகணன் வந்து அன்பு கொண்டு சொல்லியிருந்தா அது பர்ஃபெக்டா நடக்கும். அன்பில்லாத செய்யும் அந்த அன்போடு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து பாவங்கள் இருக்காது. ஆனா அதே வந்து நாம அதிகாரத்தையும் அகங்காரத்தையும் இல்லையா நம்ம சொல்லக்கூடிய தோரணை இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பொய்யான ஒரு விஷயங்களை வந்து நாம் செய்ய ஆரம்பிச்சோம்னா அப்போ உண்மையில வந்து அது அதாவது நல் மார்க்கத்திற்கு எட்டு செல்லக்கூடிய ஒரு செயலாக கருதப்பட முடியாது. மேலும் உனது அன்பில்லாத கொடிய தன்மை நிரூபிக்கிறது. கம்பேஷனே கிடையாது. வாட் ஆர் த குவாலிட்டிஸ் ஆக்சுவலி? ஒரு பக்தருடைய குவாலிட்டிஸ் கருணை இருக்கணும் இல்லையா? தட் இஸ் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இல்லையா? அதுக்கப்புறம் வந்து நோ இன்டாக்சிகேஷன், நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங் இல்லையா? ஸோ நோ இலிசிட் செக்ஸ். இந்த 4மே நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகும். ஓகே, அப்போ நமக்கு கருணை இருந்தா நாம் என்ன பண்ணுவோம்? இன்னொரு
இன்னொரு உயிருக்கு நாம வந்து எப்பவுமே துன்பத்தை வந்து கொடுக்க மாட்டோம். அந்த கருணையை தான் நாம வந்து வளர்த்துக்கணும். மேலும் வந்து இருந்தும் அது பொய்யான கர்வத்தினால் ஃபால்ஸ் ஈகோ, பொதுமக்களை நாம் தான் பாதுகாக்கின்றோம் என்று நீ நினைக்கின்றாய். ஸோ எல்லாம் வல்ல இறைவனுடைய ரட்சணையின் கீழே நாம இயங்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் உண்மையிலே நாம, அதாவது நாம் வந்து ஒரு செயல் செய்கிறோம் என்றால் அதனுடைய பாவம் என்பது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ எப்படிப்பட்ட பாவத்தை கொண்டு அதை செய்யறோம்? கோபத்தை கொண்டு செய்யறோமா, இல்லை வந்து சாதாரணமான ஒரு நிலையிலிருந்து செய்யறோமா? இதெல்லாம் நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அனைத்திற்குமே விளைவுகள் உண்டு, காஸ் அண்ட் எஃபெக்ட் இல்லையா? ஸோ அந்த விளைவுகளை நாம தான் சுமக்க வேண்டி, ஸோ அது நம்முடைய விளைவுகளை யாருமே சுமக்க மாட்டாங்க. ஸோ அப்படின்னா நம்ம சூத்திரர்களை வச்சு நம்ம வேலை வாங்கவே கூடாதா அப்படின்லாம் நம்ம கொஷின் பண்ண முடியாது. யாரை வைத்து கொண்டும் நாம் வேலை செய்யலாம். ஆனா அந்த நபருடைய சுயமரியாதை இதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு செயலை வந்து கண்டிப்பா செய்யக்கூடாது. ஓகே, இது நகைப்புக்கிடமானதாகும். அதாவது இங்கே ஜடபாரதர் எந்த நிலையில இருந்து பேசுறாருன்னா, அவர் வந்து உடல் தளத்துல இருந்து பேசல, ஆன்ம தளத்துல இருந்து பேசுறார். ஓகே, ஸோ he has to go back to that mode actually. மேலும் ஞானத்தில் மிகச்சிறந்த அறிஞர்கள் சபையில் வைத்து போற்ற முடியாத முட்டாள் நீன்னு சொல்றார். ஸோ அதாவது அவர் செய்த செயல் அப்படி இருந்ததாக இந்த இடத்துல வந்து அந்த ஸ்லோகத்தின் வழியா வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஓகே, ரகுகுண மன்னர் தான் மன்னர் என்பதில் மிகவும் கர்வம் கொண்டிருந்தார் இல்லையா? ஒரு பொசிஷன், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இது நம்ம யாத்திரைகளில் கூட பார்க்கலாம். ஓகே, யாத்திரைகள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட லாங்குவேஜ் வந்து அந்த பொறுப்பை கொடுத்த பிறகு அங்கே வெறுமனே பொறுப்பிற்காக செயல்பட வேண்டும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாம் எல்லாரும் யாத்திரை போயிட்டு வந்தோம் இல்லையா? ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ணும். யாருமே நான் லீடர்ஷிப்ன்ற அந்த விஷயத்த வந்து எங்கேயுமே கேரி ஃபார்வர்ட் பண்ணவே இல்லை இல்லையா? ஸோ அது மாதிரி அங்கே ரிசோர்சிங் இஷ்யூ அப்படிங்கிறது என்ன சின்னதாக வந்ததே தவிர, ஆனால் பீப்புள் மேனேஜ்மெண்ட் இஷ்யூ வந்து வந்தது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ரகுகண மன்னர் வந்து எப்படி ஆட்சி பண்ணணும்னா கர்வமின்றி ஆட்சி புரியணும் இல்லையா? அதை விடுத்துட்டாருன்னா ரகுகண மன்னர் வந்து அவர் செய்த காரியங்கள், அவர் மேனேஜ் பண்றது எல்லாமே பர்ஃபெக்டா. ஸோ இப்போ அவர் செய்த தவறு வந்து அடுத்தவங்களை வந்து சூத்திரர்கள் என்பதால் அவங்கள வந்து ஏளனமா நடத்துறது. ஸோ அந்த ஒரு தவறை வந்து கண்டிப்பா இழைக்க கூடாது. மேலும் குடிமக்களை தான் நினைத்தபடி ஆட்டி வைக்கலாம் என்று அவர் நினைத்தார் இல்லையா? ஆனால் கூலி கொடுக்காது தனது பல்லக்கினை மனிதர்கள் தூக்குமாறு செய்தார். அப்படின்னா இவரே வந்து தன்னுடைய செயலுக்கு வந்து கூலி கொடுக்கலன்னா அப்ப வேற யார் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல அந்த நபர்கள் வந்து ஸோ அவங்களுக்கு கொடுத்த செயலை வந்து அவங்களுக்கு கொடுத்த ஜாப் அவங்க பண்றாங்க இல்லையா? தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். மேலும் ஆனால் கூலி கொடுக்காது நம்ம தாம் பல்லக்கினை மனிதர்கள் தூக்குமாறு செய்தார். எனவே எந்தவித காரணம் இன்றி அவர்களை துன்பத்திற்கு அவர் காரணமானார். ஏன்னா அவங்கள வந்து இவர் ஸ்கோல்டிங் இல்லையா? ஸோ தேவையற்ற இந்த அதாவது வசைப்பாடுவது வந்து நாம கண்டிப்பா நிறுத்தணும் இல்லையா? எனவே இருந்தும் மன்னர் தன்னை குடிமக்களின் பாதுகாவலன் என்று கருதுகிறார். ஸோ ஒரு புறம் அதிகாரம், ஒரு புறம் வந்து அந்த ஏழை ஜனங்களுக்கு வந்து துன்பத்தை கொடுக்கறது, இது எல்லாமே வந்து இட்ஸ் நாட் அ ரைட் திங் இல்லையா? அது சரியானது அன்று. இருந்து மன்னர் தன்னை குடிமக்களின் பாதுகாவலன் அப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் ஐ ஆம் த ரெஸ்கியூவர் அப்படின்னு நினைக்கிறார். ஆக்சுவலி உண்மையில் அரசர் முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியே ஆவான் கண்டிப்பா இல்லையா? இறைவனை நம்மளால நேர காண முடியாது. அதனால ஸோ இறைவனுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த ஆட்சியை வந்து நடத்தும் போது வெற்றி கொள்ள முடியும். அவ்வாறு இல்லைன்னாக்கா இப்ப இந்த பிரபஞ்சத்துல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அதாவது போர் விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நன்மை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக தெரியவில்லை. மேலும் இக்காரணத்தினாலேயே அவர் நர தேவதா என்று அழைக்கப்படுகிறார். நர என்றால் மனிதர்கள், தேவதா என்றால் கடவுள் இல்லையா? அதாவது மனிதர்களில் தேவன் என்பது இதன் பொருள். ஸோ
பொதுவாக ஒரு மன்னன் தன் நாட்டின் தலைவன் ஆதலினால் குடிமக்களை தன் புலன் நிகழ்ச்சிக்காக பயன்படுத்தினாலும் என்று கருதும் பொழுது அவன் தவறு செய்கிறான். ஸோ நமக்கு பணிவிடை செய்யறதுக்கு தான் இந்த சூத்திரர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு கொள்கையை வந்து எடுத்துட்டு வர்றது வந்து தவறான விஷயம். மேலும் வேத நெறிகளின்படி ஒரு அரசர் கற்றறிந்த முனிவர்களான அந்தணர்கள், அறிஞர்கள் போன்றவற்றால் அறிவுறுத்தப்பட வேண்டும். இதை நம்ம எங்க நிறைய இடங்கள்ல சொல்றா, குரு சாது சாஸ்திரா. ஸோ அந்த அட்வைஸ் படி தான் நம்ம வந்து செயல்படணும் இல்லையா. குரு என்ன வழி நடத்துறார் இல்லையா. அடுத்து வந்து சாது வந்து அதாவது எந்த மாதிரியான ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் இல்லையா. ஸோ இந்த வாழ்க்கையிலே வந்து அனைத்து ஜீவன்களையுமே வந்து மேன்மையுற செய்வதற்கான ஒரு செயல்படும் தன்மையை வந்து நாம எடுத்துட்டு வரணும். ஒரு சட்டம் ஒழுங்கு எதுவா இருந்தாலுமே வந்து இந்த ஜீவன்களுடைய வாழ்நிலை வந்து மேம்படணும் அப்படிங்கிறதால அந்த ஒரு நிலைமைக்கு நாம கண்டிப்பா வந்து ஒரு அரசனாகப்பட்டவன் எடுத்து செல்லணும். அதை விடுத்துட்டு அவனுடைய செயல்களுக்காக வந்து அதையெல்லாம் மாற்றி அமைத்துக் கொள்ள கூடாது. அப்ப நான் அது வந்து உண்மையான துறவரத்தை நாம் ஏற்றுக்கொண்டதாகவே கருத முடியாது. ஓகே. மேலும் தர்ம சாஸ்திரங்களில் குறிப்பிட்டிருக்கும் நீதிபதிகளில் படி மன்னருக்கு அறிவினை வழங்குகின்றார்கள். யாரு? பிராமணர்கள். மன்னர் பொதுமக்களின் உழைப்பாளியாக மன்னன் பொதுமக்களின் உழைப்பினை தனது சொந்த நன்மைக்காக பயன்படுத்திக் கொள்வதை படித்த வட்டாரம் பாராட்டப்படுவது கிடையாது. 100%. இப்போ வரியெல்லாம் வாங்குறாங்க இல்லையா. அந்த வரியை வந்து என்ன பண்ணணும், அவரு வந்து அவங்களுடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, அதை வளர்ச்சி பணிகளுக்காக உபயோகப்படுத்தணும். அதை விடுத்துட்டு தன்னுடைய சொந்த இதுக்காக அவர் வந்து அதை பயன்படுத்தக்கூடாது. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். மாறாக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதே கடமை. அதையும் செய்யணும். அதையும் செய்யலைன்னா அதுவுமே பாவம். ஏன்னா வேறு நாடவர் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய வீக்னஸ் எல்லாம் பார்த்து நம்ம கிட்ட சண்டை எடுத்துட்டு வருவாங்க இல்லையா. சண்டை போடுறாங்க. அப்போ பொதுமக்களை எப்படி காப்பாற்றுவாங்க இல்லையா. ஸோ பெண்கள் இல்லையா, பெற்றோர்கள், இவங்க எல்லாருமே வந்து ஒரு இடத்துல சேஃபா வைக்கணும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய பாதுகாப்பு வந்து மனிதனாகப்பட்டவன் தன்னுடைய சக்திக்கு ஏற்றவாறு அதை செய்யணும். மேலும் வந்து மேலும் மன்னன் பொதுமக்களின் உழைப்பை தனது சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்ளும் தீயவனாக இருந்தார். இப்ப பல்லக்கு எடுத்துட்டு அவ்வளவு தூரம் வந்து போக வேண்டிய அந்த இது வந்து இட்ஸ் நாட் த ரைட் திங் இல்லையா. ஏன்னா அங்க 4 பேர்களை வந்து 4 பேர் ஒருத்தர் வந்து ஜடபாரதர் இல்லையா. அவர் வந்து ஒரு அவருடைய நாட்டினுடைய பிரஜையாக எடுத்துக்கோங்க. அடுத்து 2வது வந்து அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 3 பல்லக்கு தூக்கிகள், அவங்களுக்கு வந்து மாதம் வந்தா அவங்களுக்கு சம்பளம் இதெல்லாம் கிடைக்கும். ஆனாலுமே அந்த மாதிரியான செயல்கள் வந்து நாம உபயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளியரா இந்த இடத்துல வந்து சொல்லப்படுறது. ஓகே. ஸ்ரீமத் பாகவதத்தில் கலியுகத்தில் மக்களை ஆள்வோர் கொள்ளைக்காரர்களும் திருடர்களாகவும் இருப்பர் என்று 100%. பிகாஸ் கலியுகம் என்பது வந்து சண்டை சச்சரவுகள் நிறைந்த உலகம் இல்லையா. அது பிராயேன அல்பாயுஷு சப்தா அப்படின்னா, ஸோ அதாவது ரொம்ப ஆயுட்காலம் மிக குறைவு இல்லையா. ஸோ சுமந்த மதையும் இல்லையா. மந்த அப்படின்னாலே வந்து மனசு வந்து அதாவது சுருக்கா இருந்து செய்யாத ஒரு நிலை. சுமந்த மதையும் நம்மள எல்லாருமே மிஸ்டைரக்ட் பண்ணுவாங்க இல்லையா. நீ இந்த பக்கம் போ, உனக்கு கிடைக்கும், அந்த பக்கம் போங்க, இந்த பக்கம். ஆனா உண்மையிலே அது கிடைக்குமான்றது நோ கேரண்டி இல்லையா. மந்த மத்தையோ மந்த பாக்யா, அதாவது நம்ம துரதிர்ஷ்டசாலிகள் இல்லையா. அந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தை நம்ம வாசிக்கும் பொழுது இந்த பர்பட் வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. திருடர்களாகவும் இருப்ப, நிறைய கொள்ளையடிச்சிருக்கா. நீங்க எந்த அரசியல்வாதி எடுத்தினாலும், இந்த பிரேமமாதாஜி சார் பத்மாவதி சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாரும் தங்களுடைய சுயநலத்திற்காக வந்து இந்த இடத்துல சேர்றாங்க. ஸோ இத்திருடர்களும் கொள்ளைக்காரர்களும் மக்களின் சொத்தை வந்து வன்முறையினாலோ அல்லது மறைமுகமாக பறித்து கொள்கின்றனர். மேலும் அதனால் ஸ்ரீமத் பாகவதமும் ராஜன்ஷேர் நிர்குணை தர்ஷூர் தர்மவி என்று கூறுகிறது. கலியுகம் வளர வளர இத்தன்மைகள் எல்லாம் ஏற்கனவே நம்ம கண்களுக்கு புலனாக ஆக்கிட்டது. எஸ் 100%. 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த குவாலிட்டி இப்ப இல்லை. இன்னும் வரக்கூடிய குவாலிட்டி இதை விட இன்னும் குறைய ஆரம்பிக்கும் இல்லையா.
ஸோ எல்லாத்துலேயுமே கலப்படமான ஒரு இல்லைன்னா அந்த செயல்படாத நிலை அதுதான் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா. ஸோ எப்போ அரசன் கொற்றவன் வந்து கரெக்டாக இருந்தால் அதை பின்பற்றக்கூடிய மக்களுமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. இவ கொற்றவனே சரியில்லைன்னா அவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. மேலும் சட்டதிட்டங்கள் எல்லாம் போடுறதை வந்து ஃபாலோ பண்ணணும் அவங்க. கலியுகத்தின் இறுதியில் மக்கள் எவ்வாறு அழிவுக்குள்ளார் என்பதை இப்போதே நம்மளால் கற்பனை செய்து பார்க்க முடியாது. மேலும் உண்மையில் கடவுளோடு நமக்கு இருக்கும் உறவு பற்றிய அறிந்து கொள்ளும் திறனுடைய புத்திசாலி நீண்ட நாட்கள் இருக்க போவது கிடையாது. அதாவது மனிதர்கள் மிருகங்களை போல் இறப்பர் என்றும் கூறலாம். ஸோ இது வந்து நம்ம ஃபியூச்சரை பத்தி சொல்றது. ஓகே. ஸோ மேலும் அச்சமய மனித சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக பகவான் வந்து கிருஷ்ணர் கல்கி அவதாரமாக எடுத்து வருவார் இல்லையா. ஸோ அவரது ஒரே தொழில் வந்து நாத்திகர்களை அழிப்பதுவே ஆகும். நாத்திகர்களை தேடி தேடி அவங்கள வந்து கொள்வாங்க. ஏனென்றால் இறுதியாக காப்பாளராக இருப்பவர் விஷ்ணு அல்லது கிருஷ்ணரே ஆவார். எஸ், ஒருத்தர் வந்து நம்ம வந்து சண்டை போட்டு அழிச்சுக்கிறத விட கவர்மெண்டால சாகிறது பெட்டர் இல்லையா. ஸோ அது மாதிரி அப்படின்னா விளக்க உரை அது. ஆனால் நம்ம என்னன்னா வாழ்நிலை வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு தொந்தரவு எல்லாம் வச்சுக்கணும், நம்ம கடமைகளை நம்ம சரிவர செய்யணும். மேலும் வந்து நம்ம ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய என்ன ரெகுலேஷன்ஸ் இருக்கோ அதை வந்து கண்டிப்பாக நாம ஃபாலோ பண்ணணும். ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ மேலும் இவை அனைத்திற்குமே மையமாக இந்த அரசனாகப்பட்டவர் எப்படி நினைக்கணும்னா அகங்காரம் வரும்போது தான் தான் வந்து செயல்படுகிறேன்ற அந்த உணர்வு வரும். அதே வந்து ஒரு பக்குவமான நபர் வந்து அமர்ந்தால் தன்னுடைய கடமை என்ன, இவ அனைத்தும் இறைவனுடைய சித்தம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில போயிடுவார். இவ்வளவு ஹையஸ்டான ஒரு ரெனவுன்சியேஷன் வந்து கண்டிப்பா நமக்கு எங்கேயுமே கிடைக்காது. மேலும் அரசர்கள் மற்றும் அரசாங்கத்தின் அதிபர்களின் நிர்வாக சீர்கேட்டினால் சீர்குலைந்திருப்பவற்றை சரி செய்வதற்காக பகவான் தானாகவே மண்ணில் பிறக்கிறார் இல்லையா. பரித்ராணாய சாதுனாம் நாஷாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிரு. ஸோ அதாவது அந்த ஒரு நிலைக்காக பகவான் இந்த இடத்துல வந்து அவதரிக்கின்றார். ஸோ பகவத்கீதையில் பகவான் யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அபியுத்தானந்த அதர்மஸ்ய பரித்ராணாய சாதுனாம். ஸோ இந்த இந்த 3 பேரை வந்து ரட்சிக்கிறதுக்காக தான் பகவான் வர்றார் இல்லையா. யதா யதா ஹி தர்மஸ்ய இல்லையா, எங்கெல்லாம் வந்து அறப்பழக்கங்களுக்கு வந்து துன்பம் நேருகின்றதோ இல்லையா, கிளானிர் பவதி பாரதக அபியுத்தானந்த அதர்மஸ்ய அவங்களுடைய தீய பழக்கங்களை வந்து அதாவது பிரஜைகளுடைய நன்மைக்காக வந்து அரசன் செயல்பட வேண்டும். ஆனா அந்த பிரஜைகள்லயே வந்து டிஃப்ரெண்ட் வர்ணங்கள், அதாவது வர்ணம் சொல்றதை விட சுபாவங்கள் கொண்டு ஒருத்தர் வந்து சாத்விகமா இருப்பாங்க, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜஸா இருப்பாங்க, ஒருத்தர் வந்து தமசா இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி இந்த சத்துவகுணத்துல இருக்கிறவங்களை வந்து ரட்சிக்க வேண்டியது அவருடைய கடமை. ஏன்னா நம்ம எல்லாரும் கோ பேக் டு காட் இல்லையா, பகவான் நமக்காக காத்துட்டு இருக்காரு இல்லையா. ஸோ அதனால நமக்கு ஒரு வாய்ப்பு என்ன வழங்கப்படும்னா சுத்த சத்துவத்திற்கு நாம முன்னேறி செல்லணும். ஸோ அது சத்துவமால இருக்கிறவங்க. ரஜஸா இருக்கிறவங்க வந்து சத்துவத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அந்த நிலையில அவங்க வந்து கண்டிப்பா செயல்படணும். சூதிரர் வந்து அந்த மாதிரியான நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ஒரு குருனுடைய அனுகிரகமாக மட்டும்தான் கிடைக்கும். எப்படி ஜகாய்மதாய் வந்து நித்யானந்த பிரபுஜியுடைய கருணையால கிடைச்சதோ அது போல இல்லையா. அவங்க உண்மையிலேயே அவங்களுடைய செயல்கள் எல்லாமே இப்ப இந்த ஸ்லோகத்துல வர்ணிச்சுட்டு இருக்கக்கூடிய எல்லாமே அவங்களுக்கு பொருந்தும். ஜகாய்மதாய்க்கு இதுதான் அவங்களுடைய செயல்கள் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு என்பது கிடையாது. அவர்கள் அப்படியே வந்து செயல்படணுன்ற அந்த எண்ணமும் கிடையாது. ஸோ இப்படி அடுத்தவங்கள் மீது நம்ம வந்து நம்முடைய தவறுகளை திணிக்கிறது இதெல்லாமே வந்து தவறான விஷயங்கள். ஸோ இங்க பகவான் வந்து நல்லவர்களை ரட்சிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் தீயவர்களை அழிப்பதற்கு இல்லையா, மேலும் தர்மத்தை நிலைப்படுத்துவதற்கு அதற்காக தான் அவதரிக்கிறார் இல்லையா. இந்த பேசிக்கலி சத்துவகுணத்துல இருக்கிறவங்க யாரா இருப்பாங்கன்னாக்கா பக்தர்கள் தான் இருப்பாங்க. ஸோ பக்தர்களை ரட்சிக்கிறது, மேலும் அதர்மவாதிகளை அழிக்கிறது. ஸோ இப்படி சொல்லப்படுகிறது. அரசர்களும் அரசின் அதிபர்களும் முறையான விதிகளை பின்பற்றவில்லை எனில் யுத்தம், பஞ்சம், மேலும் யுத்தம், பஞ்சம் போன்ற வடிவங்களில் இயற்கை, அதாவது ஆதி தெய்வீகம் இல்லையா,
ஆதி தெய்வீகம் இது. இதுதான் வந்து ஆதி பௌத்திகம்ல வரும். ஏன்னா அண்டை நாடு இதெல்லாமே வந்து மனிதர்கள். ஸோ அதனால ஒரு நாட்டோட இன்னொரு நாடு போராடுவது என்பது ஆதி பௌத்திக். ஓகே, அதே வந்து நமக்கு காலத்திற்கேற்றவாறு வந்து மிதமான சீதோஷ்ணம், அடுத்து வந்து அதிகமான மழை, அடுத்து வந்து அதிகமான வெயில், எல்லாத்தையுமே வந்து நமக்கு சீற்றங்களாக வந்து வழங்கப்படுகிறது இல்லையா? அப்பயாவது நாம் திருந்துவோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஆகையினால் அரசினை ஆள்பவனுக்கு வாழ்க்கை லட்சியம் பற்றி தெரியவில்லை என்றால் குடிமக்களை ஆளும் பொறுப்பினை அவன் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அதாவது அல்டிமேட்டாவே ஒரு அரசன் வந்து எப்படின்னா அந்த பிரஜைகளுடைய முன்னேற்றம் இந்த பௌதீக தளத்துல இருந்து கிடையாது, ஆன்மீக தளத்திலையும் முன்னேற்றத்துக்கு எடுத்து செல்ல வேண்டியது அவனுடைய கடமை இல்லையா? அவங்கள கரை சேர்க்கிறது தான் அவனுடைய கடமை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த சிந்தனையே இல்லைன்னா அந்த பிரஜைகளுக்கு நன்மையே பயக்காது. உண்மையில் எல்லாவற்றிற்கும் எஜமானர் பகவான் தான். ஒன்லி ஒன் மாஸ்டர் இஸ் சுப்ரீம். மிச்சம் எல்லாம் எல்லாருமே தாசானுதாசுக்கள் தான். ஓகே, அவரே அனைத்தினுடைய பாதுகாப்பவர். அரசனோ தந்தையோ பாதுகாவலரோ பகவான் விஷ்ணுவால் நிர்வாகத்தினை வந்து கவனிப்பதற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளனர். அவரது பிரதிநிதிகளே ஆவார். அதாவது நம்ம எல்லாருமே இறைவனுடைய பிரதிநிதிகள் அப்படின்னா ஆளக்கூடிய நிலையில இருக்கவங்க இல்லையா? சோ அப்போ அந்த ஆளக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவங்க வந்து அவங்க ஆற்றக்கூடிய தொண்டு வந்து பிரஜைகளுக்கு வந்து கஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடாது, துன்பத்திலிருந்து அவங்கள வந்து ரட்சிக்கிறதுக்காக இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் ஆகையினால் பொதுமக்களை இறுதியில் அவரது லட்சியத்திற்கு அறிந்து கொள்ளும் வண்ணம் பாதுகாப்பது அரசு தலைமையினுடைய கடமையாகும். ஸோ வழி நடத்துதலும் இருக்கணும். அவர் மாத்திரமே வந்து கோலோக விருந்தாவுக்கு போறது பார்த்தாது. அவங்கள வந்து அதாவது எப்படி அந்த லைஃப் ஸ்டைல் இல்லையா? ஸோ காலையில் வந்து பக்தி பண்றது, அதுக்கு அடுத்து வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறது, பிரசாதம், அடுத்து மத்தியானம், அடுத்து வந்து சந்திய கால கடமைகள் எல்லாம் முடிச்சு இல்லையா? பகவந்தனுக்கு வந்து ஏதாவது சிறிது ஏதாவது செய்யுது இல்லையா? அவருக்காக நம்ம தொண்டாற்றி இப்படி நம்ம எடுத்துட்டு போனோம்னா அந்த ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நிம்மதி என்பது தானாகவே வந்து ஏற்படும். மேலும் ஆகையினால் பொதுமக்களை இறுதியில் அவர் லட்சியத்தை அறிந்து கொள்ளும் வண்ணம் பாதுகாத்து அரசு அறிந்த கடமை. லட்சியம் என்னன்றது வந்து கண்டிப்பா சொல்லணும். நாதே விதுக ஸ்வார்த்த கதிம்ஹி விஷ்ணும். அதாவது தீவினை வைத்தால் அரசாங்கத்தை ஆள்பவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இல்லையா? ஸோ இது வந்து டெம்பரரி. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எலெக்ஷன் டியூட்டி போட்டாங்கன்னா ஒரு இடத்துல எல்லாருமே டீச்சர்ஸ் எல்லாம் போயிட்டாங்கன்னாக்கா அங்கே நமக்கு ஒரு எமர்ஜென்சி வேலை இருக்கு அப்படின்னு நம்ம காலேஜுக்கோ இல்லை ஸ்கூலுக்கு போனோம்னா அந்த இடத்துல வந்து அந்த டீச்சர்ஸே அதாவது அவங்களே வந்து வேற ஏதோ டியூட்டிக்கு போயிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த அதாவது அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த இதை வந்து செயல்படுறதுக்காக போறாங்க. ஸோ அந்த கடமையை வந்து கண்டிப்பா ஆற்றணும். அந்த கடமையை ஆற்றாம போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி என்னன்னாக்கா நம்முடைய கடமை தவறியதுக்கான அந்த அந்த குற்றமும் நமக்கு கண்டிப்பாக வரும். ஸோ நம்முடைய கடமை வந்து பாதகத்தை விளைவிக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அது கடமையாக இருக்கும் பட்சத்துல வந்து நாம செயலாற்றித்தான் ஆக வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நீதிபதி இருக்கார், அவர் வந்து தண்டனை கொடுத்தார், தூக்கு தண்டனைன்னா அது அவரை பாதிக்கும்னு அவர் நினைச்சாருன்னா அந்த பதவிக்கு வந்து அவர் வந்து உரித்தானவரே இல்லை. வெறுமனே நிமித்தமாக வந்து செயல்படுறதுக்கு வந்து அவங்க வந்து உதவணும். தீவினை வைத்தால் அரசாங்கத்தை ஆள்பவர்களும் பொதுமக்களும் பகவான் விஷ்ணுவை அறிந்து அவரை அணுகுவதே இறுதி. அதாவது இறைவனை மையமாக வைத்து தான் ஒரு சேவகன் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு அவன் வந்து ஆற்ற வேண்டும். அவ்வாறு ஆற்றக்கூடிய அந்த அரசாங்கம் வந்து நன்மை வந்து பயக்கும். ஆனா அது இல்லாம நாம இறைவனை விடுத்து நாம தான் செயல்படுகின்றோம் என்ற அந்த ஒவ்வொரு செயலிலுமே நாம் எடுத்து சென்றால் கண்டிப்பாக நாம முன்னேற முடியாது. சங்கடமான ஒரு சூழ்நிலை மட்டும்தான் நாம வந்து எதிர்கொண்டவே இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, விஞ்ஞானம் இன்னும் ஒரு தடவை விளக்கம் சொல்லிருங்க மாதாஜி. விஞ்ஞானம் விஞ்ஞானம் என்றது என்னதுன்னா சயின்ஸ் வந்து நம்ம ஜென்ரலா பௌதிக தளத்திலிருந்து படிக்கிறது எல்லாமே ஸ்கில்ஸ் நம்ம படிக்கிறது இல்லையா? ஒரு டாக்டராகவோ ஏதோ ஒண்ணு பண்றோம் இல்லையா? அது வந்து ஸ்கில்ஸ். ஆனா அதுவே வந்து ஆன்மீக தளத்திலிருந்து எடுத்துட்டு போகும் பொழுது ஆன்மீக அறிவை வந்து குறிக்கும்.
நாம யாரு, நமக்கு என்ன, இவர்களுக்கும் சம்பந்தம் என்ன, நம்முடைய கடமை என்ன, இதெல்லாம் தான் வந்து அந்த விஞ்ஞானத்துல வந்து சொல்லப்படும் இல்லையா? தேங்க்யூ இவ்வாறு மாதா. நாம் ஹரே இந்த கிருஷ்ணா. இந்த விஞ்ஞானத்தை நாம் உணர்ந்து நாம் அதை பிராக்டிக்கலா அப்ளை பண்ணும் பொழுது நாம ரியலைஸ்டு நாலேஜ், அந்த மெய்ஞானம் வந்து நமக்கு தெரிய வரும். ஸோ தட் இஸ் ஞானம். விஞ்ஞானம் என்பதுதான் இந்த ரியலைஸ்டு நாலேஜ். ஓகே, விஸ்டம். ஸோ அதை நாம புரிஞ்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்லி நம்முடைய செயல்பாட்டுல வந்து பக்குவத்தை வந்து கொண்டு வரணும். இது அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குடைய உரித்திருக்க, சூத்திரனா இருந்தா அவங்களுடைய கடமை இல்லையா, அரசனாக இருந்தா அவருடைய கடமை, மற்றும் வந்து ஒரு வைசியனா இருந்தா அவனுக்கு கடமை, பிராமணரா இருந்தா அவர் தான் ஹையஸ்ட் இல்லையா, அவருடைய கடமை. இது எல்லாமே வந்து நாம பார்க்கணும். இல்லைன்னா இந்த மண்ணுல வந்து ஏமாற்றுபவர்களும் இருப்பார்கள், ஏமாந்து போறவங்களும் இருப்பாங்க. 2 விதமான ஜனங்கள் வந்து இந்த இடத்துல சர்வசாதாரணமா வந்து உலாத்தின்னு இருப்பாங்க. ஓகே, நான் இதை இங்கே நிறுத்துறேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.